Hare Krishna. Warm welcome for today's pre-Bhakti Shastri session. நம்ம இன்னைக்கு வந்து 10வது அத்தியாயம் பார்க்க போறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுரன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददान्ति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेम प्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेश नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. मुखं करोति वाचालं पङ्गं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं. नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष्य शून्यवादे पाशात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्. नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी. शृण्वतां स्वकथः कृष्ण पुण्यश्रवणकीर्तनः अर्हन्तस्तोहै अभद्राणि वितुनोति सुकृत्सतां. पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் இந்த அத்தியாயத்தை தொடங்க விதமா நம்ம 3 முறை ஹரே கிருஷ்ண மகா மந்திரம் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 ஹரே राम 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 हरे हरे ஹரே हरे हरे कृष्णा கிருஷ்ணா हरे கிருஷ்ணா कृष्णा ஹரே कृष्ण कृष्ण ஹரே ராமா हरे ஹரே हरे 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 राम राम ஹரே राम हरे हरे கிருஷ்ணா हरे कृष्णा कृष्ण ஹரே कृष्ण ராமா कृष्ण हरे हरे ராமா हरे राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. ஸோ ஸ்ரீ ராதா கோவிந்தன் அவங்களுடைய ஆசீர்வாதத்தோடு நம்ம இன்னைக்கு இன்னையோட அத்தியாயம் 10வது அத்தியாயத்துக்குள்ள போகலாம். அதனோட தலைப்பு பார்த்தீங்கன்னா விபூதி யோகா பூரணத்தின் வைபவம் கிருஷ்ணரின் முழுமையான திறன்களை பற்றி பார்க்க போகிறோம் இன்னைக்கு. ஓகேங்களா? ஸோ இதில் மொத்தம் வந்து எத்தனை ஸ்லோகம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 42 ஸ்லோகங்கள் இருக்கு. அதை வந்து 4ஆக பிரிச்சிருக்காங்க. முதல் 7 ஸ்லோகத்தில் வந்து அனைத்துக்கு மூல காரணம் கிருஷ்ணர் தான். கிருஷ்ணரை அறிவதற்கு அவர்தான் வந்து எல்லாத்துக்கும் மூல காரணம்.
அறிந்தும் அறியாமலும் கிருஷ்ண பத்தி பார்க்க போறோம். ஓகேங்களா? 2வது பிரிவு பார்த்தீங்கன்னா, பகவத்கீதையின் சாராம்சம். அதாவது சதுர் ஸ்லோகின்னு சொல்லுவாங்க. இந்த நம்ம அந்த 8லேருந்து 11 4 ஸ்லோகங்கள நல்லா தெரிஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இங்க வந்து என்ன சொல்லிக் குடுக்குறாங்கன்றது நமக்கு நல்லா தெரிஞ்சிடும். இந்த பகவத்கீதையில இருக்கில்லையா 700 ஸ்லோகங்கள், அதுல என்ன சொல்றாருன்றது வந்து நமக்கு தெரியும். அது வந்து பார்த்தீங்கன்னா, எந்த ஞானத்த பத்தி பார்த்தீங்கன்னா, 3 வார்த்தைகள் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சம்பந்தா, அபிதேய, பிரயோஜனா. அதாவது எனக்கும் இந்த பரமாத்மா கடவுளுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? ஓகேவா? நான் ஒரு ஜீவாத்மா, அவர் வந்து விபு ஆத்மா. அவருடைய அங்கத்துணுக்கு தான் நான், அவருடைய நித்திய சேவகன் தான் நான். இதுதான் வந்து நமக்கும் கடவுளுக்கும், ஒரு ஜீவராசிக்கும் பரமாத்மாவுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம். சரிப்பா, இத தெரிஞ்சுக்கிறதுனால நான் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இத தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ணணும்? அபிதேய, அதாவது அவர நான் அடையணும் இல்லையா? அவர்கிட்ட இருந்து தான் நான் வந்தேன். ஸோ அவர் இருக்கிற இடத்துக்கு நான் போணும். அதுக்கு என்ன பண்ணணும்? வழிமுறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பக்தி மார்க்கம். பக்தி யோகத்த நான் பண்ணணும். சரி, பக்தி யோகத்துல என்னப்பா பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரவண, கீர்த்தன, ஸ்மரணம். நம்ம நேத்து பார்த்தோம் நவவித பக்தியில. இல்லையா? ஏதாவது ஒரு ப்ராசஸ எடுத்து நம்ம வந்து அ நம்ம நேத்து சொன்னோம் நவவித பக்தின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அப்புறமா வந்து அந்த படிக்கட்டுகள் பார்த்தோம். அதாவது ஸ்ரத்தா, சாது சங்கா, பஜன கிரியா இது மாரி ஸ்டார்ட் பண்ணி அனர்த்த நிவர்த்தி, அ நிஷ்டா, ருச்சி, ஆசக்தி, பாவா, பிரேம நிலையை அடையணுன்ற பார்த்தோம். அதுதான் வந்து ஒருத்தருடைய உயர்ந்த குறிக்கோள். அதுதான் வந்து பிரயோஜனம். கிருஷ்ண பிரேமையை அடையிறது தான் வந்து பிரயோஜனம். அதுக்கு அந்த ஜீவராசி பண்ண வேண்டிய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பக்தி யோகம். அதாவது நாமஸ்மரணம் பண்ணணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, தூய பக்தி தொண்ட பண்ணணும். இல்லையா? அந்த தூய பக்தி தொண்டு பண்றதுனால, அவன் வந்து தன்னுடைய இறுதி இலக்க அடையணும். அதுக்கு இன்னொன்னு என்ன பண்ணணும்? பகவத்கீதை, பாகவதம் படிக்கணும். தூய பக்தர்களோட சகவாசம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது 12லேருந்து 19 வரையும் பார்த்தீங்கன்னா, அர்ஜுனன் ஏற்றுக்கொள்ளுதல், அவனுடைய சான்றிதழ், ஆர்வம். அத வந்து இதெல்லாம் பார்த்துட்டு நீ தான்ப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறார். ஓகேவா? ஸோ அத பார்க்க போறோம். எல்லாம் நீங்க தான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாரு. 20லேருந்து 42 பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணரை எல்லா இடங்களிலும் காணுதல். கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா, ஓம்னி பொட்டன்ட், எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்கார். இல்லையா? அவருடைய கைகள் வந்து எல்லா இடத்துலயும் இருக்குது. எப்படி சூரிய கதிர்கள் வந்து அ எல்லா இடத்துலயும் இருக்கு. சூரியன் இருக்கிறது ஒருத்தர் தான். பட் கதிர்கள் எல்லா இடத்துலயும் இருக்கு. அந்த அவனுடைய கிரணங்கள். அது மாரி கடவுள் எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்காரு. அவருடைய வைபவங்கள பத்தி பார்க்க போறோம். கிருஷ்ணரே அனைத்துக்கும் சாரம்ன்றத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஓகேங்களா? ஸோ இந்த 4 பிரிவினோட இன்னைக்கு அத்தியாயத்துக்கு போலாம். ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण படிக்கட்டுமா? படிங்க மாதாஜி. श्रीभगवानुवाच भूय एव महाबाहो शृणु मे परमं वचः यत्तेऽहं प्रीयमाणाय वक्ष्यामि हितकाम्यया। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமதர் கடவுள் கூறினான், பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதைக் காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகின்றேன். இதனை மீண்டும் கேட்பாயாக. எப்படி வந்து ஸ்கூல்ல டீச்சர் வந்து ஒரு முறை பாடம் எடுத்திருப்பார். சில பேர் வந்து தூங்கியிருப்பாங்கன்றது அவருக்கு தெரியும் இல்லையா? டேய் மறுபடியும் சொல்றேன் கேளுடான்னு சொல்லிட்டு வாத்தியார் பாடம் எடுப்பார். அது மாதிரி தான் இங்கேயும் பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணரு அ நான் விளக்கியதைக் காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகிறேன். இதனை மீண்டும் கேட்பாயாக. சரி, இதுவரையும் சரியா கேட்டையோ இல்லையோ, அட்லீஸ்ட் இனிமேலாவது என்ன கேளு? சரியா கேட்கோ. ஓகேவா? இத கேட்கறதுனால உனக்கு உனக்கு என்னெல்லாம் நலன்கள் வேணுமோ அது எல்லாத்தையும் கிடைக்கும். நீ ஏன் உனக்கு மறுபடியும் சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, நீ என்னுடைய பிரியமான நண்பன். உனக்கு வந்து என்ன இல்ல? அனுசூய, பொறாமை இல்ல. அதனால வந்து நீ கேட்கறதுக்கு மறுபடியும் நான் சொல்றேன். ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் என்ன உறவு? என்ன ரசம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சாக்கிய ரசம் இருக்கு. இல்லையா? பிரியமான நண்பன். அதனால வந்து என்ன குடுக்குறாரு? நம்ம வீட்டுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸு, இந்த நம்ம எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாராவது வந்தாங்கன்னா என்ன குடுப்போம்? இருக்கிறதுலே பெஸ்ட் ஐட்டம். நம்மளால என்ன வந்து நல்லா சமைச்சு போட முடியுமோ, அந்த ஐட்டம வந்து நம்ம செஞ்சு குடுப்போம் இல்லையா? அது மாரி கிருஷ்ணர் சிறந்த ஞானத்த வந்து குடுக்குறாரு. பரம ஞானம், பரமம் வச்சக. அ அந்த அப்படியாப்பட்ட ஞானத்த குடுக்குறாரு. ஸோ இத எப்படி கேட்கறது? எப்படி பெறுது?
கேட்டல் மூலம். ஓகேவா? நம்ம ஃபஸ்ட்டு கேட்கணும், கடவுளை பற்றி கேட்கணும். அப்புறமா தான் வந்து கண்ணால் பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணணும். ஸ்ருணு அப்படின்னு சொல்கிறேன். பக்தியில் முன்னேறிய எளிய வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பக்தர்களின் சங்கத்தில் கிருஷ்ணரை பற்றி கேட்க வேண்டும். எனக்கு வந்து நான் புத்தி இருக்குதுப்பா, நான் படிச்சுக்கிறேன், நான் சான்ஸ்கிரிட் ஸ்காலரு, என்னால் உட்காந்தா படித்து கரைச்சி முடிச்சிட முடியும் 2 மணி நேரத்தில், அது இல்லை முக்கியம். பக்தர்களுடைய சங்கத்தில் வந்து நம்ம கேட்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ நமக்கெல்லாம் தெரியும் பரமம். இந்த இடத்துல பர்பட்டில் ஸ்ரீல பிரபுபாதா என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, பராசர முனி வந்து பார்த்தீங்கன்னா பகவானுக்கு வந்து ஒரு பட்டத்தை கொடுத்தார் இல்லையா? கிருஷ்ணருக்கு வந்து ஒரு பட்டத்தை கொடுத்தாரு, பகவான் என்ற சொல். அந்த பகவான் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து விதமான செல்வங்களை வந்து முழுமையாக வச்சிருக்கிற கிருஷ்ணர் ஒருத்தர் தான். அதனால இந்த வார்த்தையை அவருக்கு மாத்திரம் தான் யூஸ் பண்ணணும். பட் இப்போ இருக்கிற ஜனங்க என்ன பண்ணுறாங்க, மனிதர்கள் கூட அந்த பகவான் என்ற வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க. அதாவது முழுமையான வலிமை, புகழ், செல்வ வளங்கள், ஞானம், அழகு, துறவு, இது எல்லாமே அவர்கிட்ட முழுமையா இருக்கு. அதனால தான் அவரை வந்து முழுமுதற் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஓகேவா? இது பல இடத்துல நம்ம இந்த பகவத்கீதையில் பார்த்துருக்கோம். அப்புறம் அவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பலவித சக்திகள் இருக்குது இல்லையா? அந்த பலவித சக்திகளில் தான் இந்த ஒரு பிரபஞ்சமும் உருவாக்கப்பட்டது. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல வந்து என்ன சொல்ல போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் எப்படி இந்த உலகத்தை வந்து படைச்சாரு, அவருடைய செல்வ வளங்கள் என்னன்றதை அவர் வந்து சொல்ல போகிறார். ஓகேவா? ஸோ ஒருத்தன் வந்து கெவி ஸ்ருணுன்னு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? எவ்வளோ அளவுக்கு நம்ம கடவுளை பார்க்குறோமோ, அப்போ வந்து அவங்களுடைய மனசு வந்து எதில் வந்து லயிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பக்தியில் வந்து லயிச்சிருக்கு. ஸோ அதனால் ஒருத்தர் வந்து சாது சங்கத்தோடு இருக்கணும். அப்போ வந்து அவனுடைய ஆன்மீகம் வந்து முன்னேற்றம் நல்லா அடையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ மறுபடியும் அவர் என்ன சொல்றாரு, நீ வந்து எனக்கு ரொம்ப பிரியமானவன், அதனால இதை விட உனக்கு வேற என்ன நன்மை அளிக்கக்கூடிய விஷயம் எதுவும் இல்லை, அதை மறுபடியும் நான் சொல்றேன், நீ கேளுப்பான் அப்படின்றார். ஹரே கிருஷ்ணா. நமே விதுஹு சுரக்னோ महर्षयः अहम् आदिर्कि देवानां महर्षीणां च सर्वशः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா, தேவர்களோ மகரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன். நமக்கு தெரியும் கிருஷ்ணர்கிட்ட தான் எல்லா விரிவங்களும் வந்துச்சுன்றதை பார்த்தோம். ஸோ அது நீ ரிஷியாக இருக்கட்டும், முனிகளாக இருக்கட்டும், அதுக்கு எல்லாத்துக்கும் ஆதி மூலம் யாரு? நான் தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேவா? அவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா என்னுடைய வைபவங்கள் வந்து தெரியாதுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஓகேனா? அதுக்கு அடுத்தது பிரம்ம சமீதையில சொல்லியிருக்காரு இல்லையா? பிரம்மாவே முதல் முதல் கடவுளால் படைக்கப்பட்ட ஜீவராசி பிரம்மா. அவரே தன்னுடைய பிரம்ம சமீதியில் சொல்றாரு, எல்லா காரணங்களுக்கு காரணமானவர் அவர் தான் அப்படின்னு சொல்றார் இல்லையா? சர்வ காரண காரணக கோவிந்தம் ஆதி புருஷம் தமகம் பஜாமி, அப்படியாப்பட்ட கடவுளை நான் வணங்குகிறேன்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். ஓகேவா? ஸோ அவரை விட உயர்ந்தவர் யாரும் இல்லைன்றதே அவர் மென்ஷன் பண்றார். ஓகே, இந்த உலகத்துல அவர் வந்து வராரு அவதாரம் எடுத்து. யாராலையும் வந்து புரிஞ்சுக்க முடியல. அவர் வந்து முழுமுதற் கடவுள். எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறாங்க? அவரை வந்து சாதாரண கடவுள், சாதாரண மனிதன் தான் நினைச்சுக்கிறாங்க. கடவுள் யாரும் வந்து புரிஞ்சுக்கிறதே இல்ல. அவரே எல்லாவர்க்கும் மூலம், மகனுக்கு தந்தை மூலம், அவனுக்கு அவரை பற்றி அனைத்தும் தெரியாது இல்லையா? ஸோ இந்த நம்ம எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு எல்லாம் ஒரு அப்பா அம்மா இருக்காங்க. நம்ம அப்பா அம்மாவா இருக்கும்போது நமக்கு ஒரு பசங்க இருக்காங்க இல்லையா? அவனுக்கு அவரை பற்றி அனைத்தும் தெரியாது. அப்பாவை பற்றி எல்லாமே தெரியாது இல்லையா? அது மாதிரி தான் இங்கேயும் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஆன்மீக தந்தையான பகவான் கிருஷ்ணரை நம்ம வந்து முழுமையாக புரிஞ்சிக்கவே இல்லை இல்லையா? ஹரே கிருஷ்ணா. கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் கட்டளை இடுறார். அதனால தான் வந்து சூரியன் உதிக்கிறாரு, சூரியன் மறைக்கப்படுகிறார் இல்லையா? அந்த காற்றும் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு திசையில நோக்கி போகுது இல்லையா? அந்த மாற்று திசையை நம்மளால திருப்பி விட முடியுதா? காற்ற இல்லை இல்லையா? எல்லாமே அவருடைய கட்டளைப்படி தான் நடந்துட்டு இருக்குது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, எது தகுதி அல்ல. ஓகே, நிறைய விஷயங்கள் இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா, மனுஷன் வந்து படைக்கப்படுறான். அதாவது இங்கிலீஷில் ஒரு ப்ராவர்ப் இருக்கு இல்லையா? மனிதன் வந்து படைக்கிறான், அது வந்து கடவுள் வந்து என்ன பண்ணுறாரு? நிராகரிக்கிறாரு. மேன் ப்ரப்போசஸ், காட் டிஸ்போசஸ்ன்றது நம்ம இயல்பாக தெரிஞ்சு வச்சுக்கோம் இல்லையா? எது தகுதி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, பாண்டியத்துவம், மனக்கற்பனை, பற்றுதல் இன்மை இல்லையா? யாருக்கு கிருஷ்ணரை தெரியாது? ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்த்தோம் ஈவன் தேவர்களுக்கு, ரிஷி முனிவர்களுக்கு கூட அவருடைய
முழுமையான செல்வ வைபவங்களை வந்து புரிஞ்சுக்க முடியல. கிருஷ்ணர் அறிந்து கொள்வது எப்படி? சரி, இப்ப அவராலே முடியல. நான் என்ன பண்றது? பகவத்கீதையில், பாகவதத்திலும் உள்ள அவர் உரைகளை கேட்பதன் மூலமாக, கிருஷ்ணர் மற்றும் அவருடைய பக்தர்களின் கருணை மூலமாக, ஒண்ணு அவருடைய புக்க வந்து சாது சங்கத்தோட நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து தூய பக்தர்களின் கருணை வேணும் நமக்கு. கிருஷ்ணருடைய கருணையும் வேணும். இது அவங்களுடைய கருணை இல்லைன்னா நம்மளால இதை புரிஞ்சுக்கக்கூடிய ஞானம் இருக்காது, பக்தி பண்ணவும் முடியாது. ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து குரு, சாது, சாஸ்திரம் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? குரு, சாது இம்பார்ட்டன்ட் நம்ம லைஃப்ல. ஓகே. சாது சங்கம். ஓகே. கடவுளை அவரது கருணையின் மூலமாகவே மட்டும் அறிய முடியும். அது வேறு வழி இல்லை. சரி, நான் பக்தி பண்றேன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு காரணம் என்ன? நிறைய ஜீவாத்மாக்கள் பக்தர்கள் வந்து நமக்கோசம் பிரார்த்தனை பண்ணியிருப்பாங்க. அதனால தான் நம்ம இன்னைக்கு அட்லீஸ்ட் இந்த சங்கத்துல இருக்கிறோம் இல்லையா? ஸோ அவருடைய காரணமற்ற கருணையினால தான் வந்து நம்மளால பக்தி பண்ண முடியும்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம நினைச்சுக்கிறோம் நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையவே கிடையாது. ஓகேவா? ஈவன் தேவர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா அவரை வந்து புரிஞ்சுக்க முடியல. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த போட்டோல வந்து யாரு தெரியுறாருன்னு பாத்தீங்கன்னா பிரம்மா தெரியுது. பிரம்மா வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை வந்து பிரார்த்தனை பண்றார். எதுக்கு வந்து பிரார்த்தனை பண்றாரு? தவறு பண்ணிட்டார். பிரம்ம விமோக லீலை. அதாவது பிரம்மாக்கு இது என்னடா இந்த குட்டி பையன் இல்லாத சாகச செயல்கள் எல்லாம் செய்யறான், யாரு இவன் இப்படி நம்மளோட ஒரு பெரியவனா இருக்கிறான் போல இருக்குதேன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, இவர் வாயிலிருந்து பசங்களுக்கு வைக்கிறாங்க. அந்த கோப்பர்கள் சுவைச்ச உணவை வந்து அதே வாயிலிருந்து கையில எடுத்து கையை கூட கழுவாம அதையே எடுத்து கிருஷ்ணருக்கு வைக்கிறாங்க. இது என்ன நடக்குது இங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். இவ்வளவு அளவுக்கு சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்களேன்னு அப்படின்னு அதனால அவர் என்ன பண்ணாரு, அவங்க மேய்ச்சிட்டு இருந்த கண்ணுக்குட்டியை எடுத்து கடத்திட்டு போய் வச்சுக்கிட்டார் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। ஏதோ यो சத்தம். माम् अजम् अनादिं च वेति लोकमहेश्वरम् असम्मूढसम्मर्त्येषु सर्वपापै प्रमुच्यते। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இங்க என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மா எடுத்துட்டு போய் இந்த கன்னுக்குட்டிய வச்சு மறைச்சு வச்சுக்கிறாரு. அதுக்கு அடுத்தது இந்த பசங்க எல்லாம் வந்து அது வந்து அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, சாப்பாடு டைம் இல்லையா? ஸோ என்னடா மதியம் உணவு சமயத்துல எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. பாக்ஸ்ல ஓப்பன் பண்ணி கையில ஒரு சாதம் பிடி எடுத்து வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. பார்த்தா கன்னுக்குட்டிய காணோம். சரி, கோபர்கள்லாம் என்ன சொல்றாங்க, கிருஷ்ணா இருடா நாங்கெல்லாம் போய் பார்த்துட்டு வரோம். நீங்கெல்லாம் போவாதீங்க. நீங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டுங்க. நீங்க சாப்பிட்டுட்டுருங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, கிளம்பி போறார். அவரோட கையில ஒரு கைப்பிடி தயிர் சாதம் இருக்கு. நடுவுல வந்து ஊறுகாய் வச்சிருக்காரு. இந்த விரலுக்கு மத்தியத்துல வந்து ஒரு ஊறுகாய் வச்சிருக்காரு. அப்படியே எழுந்து போறாரு. போனா கண்ணுக்குட்டிய பார்க்கவே முடியல. அப்புறம் இந்த பக்கம் திரும்பி பாருங்க, இங்க இருந்த ஃப்ரெண்ட்ஸு காணோம், டிஃபன் பாக்ஸ் காணோம், எதையுமே காணோம். என்னடான்னு அப்படின்னு யோசிக்கிறார். ஓகே, இதெல்லாம் வந்து யார் செய்யறது? பிரம்மா வேலை. அவர் வந்து இங்க இருந்து கடத்திட்டு போயிட்டு மறுபடியும் திரும்பி வர்றதுக்குள்ள பாத்தீங்கன்னா 1 வருஷம் முடிஞ்சிடுது. நம்மளோட வாழ்நாள் பிரகாரம் பாத்தீங்கன்னா 1 வருஷம் முடியுது. சரி, இதை என்ன பண்றாரு, இப்ப வீட்டுக்கு போனா பசங்க இல்லாம போனா அவங்க அப்பா அம்மா எல்லாம் கவலைப்படுவாங்க இல்லையா? அதனால இவர் வந்து விரிவாங்க ஆறார். எத்தனை கண்ணுக்குட்டிகள் இருந்துச்சோ அத்தனை கண்ணுக்குட்டியா விரிவாக ஆறாரு. அங்க எத்தனை கோபர்கள் அவங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கவங்க அத்தனை ஃப்ரெண்ட்ஸாவும் அவர் விரிவாக்குறாரு. அது மாத்திரம் இல்ல, அந்த டப்பாவும் விரிவாக ஆகுறாரு. ஏன்னா வீட்டுக்கு போகணும் இல்லையா? திரும்பி லஞ்ச் பாக்ஸோட அம்மா வரலைன்னா உதைப்பாங்க இல்லையா? அதனால வீட்டுக்கு திரும்பி போறாங்க. எல்லாமே இப்ப வந்து யாரா இருக்காங்க? கிருஷ்ணரா தான் இருக்காங்க. யூஸ்வலா எல்லா அம்மாக்களும் ரொம்ப ரொம்ப வந்து கிருஷ்ணர் மேல அன்பு செலுத்துவாங்க. இன்னைக்கு பாத்தீங்க, அவங்கவுங்க போயிட்டு அவங்கவுங்க பிள்ளைகளை வந்து கட்டி அணைவச்சுக்கிறாங்க. அந்த தாய் பசுலாம் வந்து கண்ணுக்குட்டி பசுகிட்ட ஓடி வந்து நாக்க தழுவி தழுவி கொடுக்குது, முத்தம் கொடுக்குது. இது என்னடான்னு தெரியல. ஓகேவா? ஸோ இது மாதிரி எத்தனை நாட்கள் ஓடுதுன்னு பார்த்தீங்கன்னா, 1 நாள் 2 நாள் இல்லை, 1 வருஷம் ஓடி போயிடுது. இது வந்து பார்த்தீங்கன்னா பலராமர் கூட கூட புரிஞ்சுக்க முடியல. இது என்னடா எல்லாமே ஒரு மாதிரி விசித்திரமா நடக்குது, ஏய் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல கிருஷ்ணர் மூலியமா தான் அவருக்கு வந்து தெரிய தெரிய வரும். இது மாதிரி அவருக்கு வந்து என்ன பண்ணாரு, தன்னுடைய ப கன்றுக்குட்டிகளை கோப்பர்களை எல்லாத்தையும் தூரம் வச்சுட்டார். ஆழ் நித்திரையில வச்சிடுறாங்க, மாயா நித்திரையில வச்சிடுறாங்க அவங்க. ஓகேவா? ஸோ அவர் வந்து இப்பதானே நான் இந்த பசங்களை கன்றுக்குட்டியை தூக்கிட்டு போனேன், எப்படி இதெல்லாம் இருக்கேன்னு சொல்லிட்டு பிரம்மாவுக்கு ஒரு டவுட்டு. சரி, நான் வச்ச இடத்துல இருக்குதா இல்லையான்னு போய் பார்த்துட்டு வரலான்னு போறார்.
போனால் அங்கேயும் இருக்கிறாங்க, இங்கேயும் இருக்கார். ஓகே, நம்ம ஏதோ தப்பு பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு புரிஞ்சுட்டு, அப்பா கோவிந்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மன்னிப்பு கேட்குறார். ம் நான் பண்ணது தப்பு. இப்பயும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர் ஒரு இடத்துல தனியா உட்கார்ந்துட்டுருக்கார். அப்போ வாயில் காப்பான் கிட்ட வந்து சொல்றார், "நான் பிரம்மா வந்திருக்கேன், போய் சொல்லுங்க" அப்படின்னு சொல்லிட்டு. வேணுமத்துக்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்தர்களுடைய அகங்காரத்த எல்லாம் வந்து ஆ நீக்கணுன்றதுக்கோசரம் கிருஷ்ணர் செய்யக்கூடிய லீலைகள் வந்து அந்த காவல் காப்பான் கிட்ட கேட்பாங்க. "எந்த பிரம்மாப்பான்?" அப்படின்னு சொல்லிட்டு. "ஆ எந்த பிரம்மா நீன்னு?" போயிட்டுன்னு கேட்பார். பூலோகத்துல 4 தலை உள்ள பிரம்மான்னு. இவருக்கு என்னன்னா, தனக்கு மாத்திரம் தான் 4 தலை இருக்குன்னு சொல்லிட்டு பெருமை. கர்வம் அவருக்கு. ஓகேவா? இது மாரி போய் சொல்லுங்கன்னு சொல்றாரு. சரி அப்படியா? உள்ள வான்னு அப்படின்னு சொல்றாரு. உள்ள போனா தான் தெரியுது. என்ன தெரியுது? 6 தலை கொண்ட பிரம்மா இருக்காங்க. 10 தலை பிரம்மா இருக்காங்க. 50 தலை கொண்ட பிரம்மாக்கள், 100 தலை கொண்ட பிரம்மாக்கள், 1000 தலை அடடடடா! 4 வச்சுட்டு 40 ஆட்டம் ஆடிட்டேன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு? வெக்க தலை குனியிறாரு. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பிரம்ம விமோக லீலை. அவர்கிட்ட தான் சொல்லிட்டு போயிருப்பார். "பாரு பிரம்மா, நான் போயிட்டு இந்த பூலோகத்துல இந்த அவதாரம் துவாபர யுகத்துல கிருஷ்ண லீலைய பண்ணிட்டு வரேன்னு" சொல்லிட்டு போனவரு இல்லையா? ஆனா இவருக்கும் என்ன இருக்குது? மறதி இருக்கு. ம். இந்த மறதி இருக்கிறதுனால அவர் என்ன பண்றன்றது தெரியாம பண்ணிட்டார். அகங்காரமும் இருக்கு இல்லையா? ஸோ இது எல்லாத்தையும் மன்னிச்சு விடுறவர் தான் வந்து பகவான் கிருஷ்ணர். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது? தேவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணருடைய லீலைகள புரிஞ்சுக்க முடியல. ஓகேவா? அவர் எப்படியாப்பட்டவர் கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா, சச்சித் ஆனந்தம். முழுமையான ஞானத்த கொண்டவர், அறிவ கொண்டவர். அதனால அவருக்கு என்ன இருக்கு? சந்தோஷமும் இருக்கு. ஓகேவா? இத வந்து அவர பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதத்த படிக்கணும். ஓகேங்களா? ஸோ நெறைய பேரால கிருஷ்ணர வந்து புரிஞ்சுக்க முடியாது. அவர் இந்த உலகத்துல வந்தா கூட, அவர் வந்து பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு சாதாரண மனிதன். அதாவது சில பேருக்கு வந்து சக்திகள் அதிகமா இருக்கும். அது மாரி ஏதோ இந்த லீலைகள வந்து பண்றாருன்னு நெனச்சுப்பாங்க. சூப்பர் ஹியூமன் ஆக்ட், மனிதனுக்கு அப்பாற்பட்ட செயல்கள செய்றாங்கன்னு நெனச்சுட்டு நெனைக்கிறாங்க. ஓகேவா? ஸோ நம்ம வந்து என்ன பண்ணணும்? பக்தர்களோட சங்கத்தோட இருந்துட்டு, நம்பிக்கையோட அவர்கிட்ட வந்து பக்தி பண்ணணும். அப்படி பண்ணா தான் வந்து நம்மளால என்ன புரிஞ்சுக்க முடியும்? பகவான புரிஞ்சுக்க முடியும். அதுக்கூட என்ன வேணும்? அவருடைய கருணை வேணும். காரணமற்ற கருணை. ம். அது இருந்தா தான் அவன் மேல வந்து நம்மளால பக்தி பண்ண முடியும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. எவன் ஒருவன் என்னை பெறப்பட்டவனாகவும், ஆரம்பமற்றவனாகவும் ஞானம் மாதாஜி இது அசம்மோகः படிச்சிட்டீங்க மாதாஜி. क्षमा ஹரே கிருஷ்ணா. सत्यं दम शमः. ஹரே கிருஷ்ணா. எவன் ஒருவன் என்னை பிறப்பற்றவனாகவும், ஆரம்பமற்றவனாகவும், எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ, மனிதர்களிடையே குழப்பமற்றவனாகவும், அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகின்றான். ஓகேங்களா? சாரி மாதா, நான் ஒண்ணும் மியூட்ல பிரச்சனை இல்ல. இருக்கேன். பரவால்ல மாதாஜி. बुद्धि நோ ப்ராப்ளம். ज्ञानम् असम्मोहः क्षमा सत्यं दम शमः सुख दुःखं भवो भावो भयं च भयमेव च अहिंसा समता तुष्टिः तपोदानं यशो यशः भवन्ति भावा भूतानां मत्त एव पृथिविदाः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மூணாவது முடிச்சிட்டோம் மாதாஜி, அப்பே படிச்சிட்டோம் மூணாவது. நீங்க படிச்சிட்டீங்க. மூணாவது படிச்சுட்டேன், 4, 5. படிச்சிட்டீங்க. ஓகே. ஸோ அடுத்தது நீங்க 6வது படிக்கணும். நான் அதுக்குள்ள இந்த 3 ஸ்லோகத்துக்கு பொருள் சொல்லிடுறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னொரு தடவை படிக்கட்டுமா? இல்ல வேண்டாம் மாதாஜி. இத நீங்க சரி சரி. படிச்சு 6வது படிக்கணும். அத நான் சொல்றேன். அப்ப படிங்க மாதாஜி. சரி. ஓகே. தேங்க் யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எவன் ஒருவன் பார்த்தீங்கன்னா, கடவுள வந்து பிறப்பற்றவன்றத தெரிஞ்சுக்கணும். அவருக்கு ஆரம்பம் இல்லை. எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அவர் தான் இருக்கிறாருன்றத வந்து குழப்பம் இல்லாம எவன் வந்து தெரிஞ்சுக்கிறானோ, அவன் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெற்றவன். ஓகேவா? ஸோ அவர் நித்தியமானவர்ன்றத ஒருத்தன் வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஏன் தெரிஞ்சுக்கிட்டு என்ன லாபம்? அவன் வந்து எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை படுகிறான். அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா, ஆதி மூலம். அ எப்படி வந்து இந்த நம்ம கார்த்திகை தீபத்துக்கு வந்து விளக்கு ஏத்துவோம் இல்லையா? ஒரு பெரிய விளக்கு ஏத்துவோம். அதுலேருந்து பல விளக்குகளை ஏத்துவோம். அது மாரி கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா, அ பெறப்பட்டவர். அவருக்கு ஆரம்பமும் இல்ல, முடிவும் இல்ல. எல்லா உலகங்களிலும் இறைவன் அவர்தான்.
அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். அவர்கிட்ட இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா பல அவதாரங்கள் வந்து இருக்குது. மேலே வந்து கிருஷ்ணர் இருக்காரு, கீழே பார்த்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு, கல்கி அவதார், நடுவில் இருக்கக்கூடிய ராமர், பலராமர், வராக, நரசிம்ம எல்லா அவதாரம் அவர்கிட்ட இருந்து தான் வந்துச்சுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஸ்லோகத்தில் பர்பட்டில் பிரபுபதா என்ன சொல்லியிருக்காருன்றதை பார்க்கலாம். ஓகே. ஸோ படிக்கட்டுமா 4வது? இல்ல இல்ல மாதாஜி, ஒரு நிமிஷம் இருங்க, நான் 3வது தான் இன்னும் பார்த்துட்டு இருக்கேன். சரி சரி. ஸோ அவருடைய உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா மாறுவதே இல்லை. இப்போ வந்து நம்ம உடம்பு எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், மாற்றங்களுக்கு உட்பட்டது. ஆனால் அவர் உடம்பு வந்து பெறப்பட்டவர், மாற்றங்கள் இல்லாதவர்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் தான் இந்த உலகத்தை வந்து சிருஷ்டி பண்ணாருன்றதை தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்து அவரை யார் ஒருத்தர்கிட்ட சரணடைகிறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸ்ரீமத் பாகவத்தில் நம்ம படிச்சிருக்கோம். அவர் வந்து தேவகி வசுதேவருக்கு வந்து மகனாக பிறந்தார். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வாமன தேவா உபேந்திரனா வந்து பார்த்தீங்கன்னா அதித்திக்கும் கஷ்யப்புக்கும் பிறந்தார். அதுக்கு முன்னாடி பிருஷ்ணி கர்ப்பவா பிறந்தார் இல்லையா. ஆஹ் அது மாதிரி தன்னுடைய பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தூய பக்தி பண்ணுறதுனால அவர் வந்து என்ன பண்ணுறாரு, நம்ம என்னடா இப்போ வந்து சொல்லலாம் பிறப்பட்டவர்னு சொல்லணும், அப்புறம் அவங்க அப்பா அம்மா பேரை வந்து சொல்கிறோன்னு, அவர் வந்து பார்த்திங்கன்னா இயல்பாக அசலாக வந்து பார்த்திங்கன்னா பிறப்பு இல்லை. இந்த உலகத்தில் வந்து ஒரு அவதாரம் லீலைகளை பண்ணுறதுக்கோசம் தன்னுடைய பக்தர்கள் வந்து நிறைய தியாகங்களை பண்ணி அவர் மேலே வந்து தவம் பண்ணுறாங்க. அவங்களுடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்கோசம் அவர் வந்து பார்த்திங்கன்னா தாய் தந்தையர்களை வந்து தேர்ந்தெடுக்கிறார் இந்த உலகத்தில் பிறக்கும் போது. ஓகேவா. ஆனால் சிருஷ்டி பண்ணும்போது அவருக்கு முன்னாடி எதுவுமே இருந்ததில்லை. அவர் சிருஷ்டி பண்ணதுனால தான் எல்லாமே இருக்கு. ஓகே. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அவருக்கு வந்து பெறப்பெற்றவர். ஓகேவா. ஸோ ஆனால் இந்த இந்த இடத்துல கூட தேவகிக்கும் வசுதேவருக்கும் பிறக்கும் போது கூட பார்த்தீங்கன்னா என்ன ஒரு அபூர்வமான வித்தியாசம்னா, நம்ம பசங்களும் பிறக்குது எல்லாமே கத்திக்கிட்டு ஆன்னு பிறக்குது. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அழகான 4 கை ரூபத்தோட பட்டு பீதாம்பரம் ட்ரெஸ்ஸு போட்டுட்டு ஆபரணங்களை அணிவிச்சுட்டு திவ்யமான ரூபங்க கொண்டு 4 கரங்களில் 4 விதமான ஆயுதங்களை தாங்கி சங்கு சக்கரம் கதை பத்மத்தை தாங்கி பிறந்தார் இல்லையா. பறக்கும்போது என்ன பண்ணாரு, பேசிட்டே பேசினார் இல்லையா. நான் இந்த சாதாரண குழந்தைங்களுக்கும் அவருக்கும் வந்து வித்தியாசம் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். தேவகியோட விண்ணப்பத்தினால அந்த 4 கை ரூபத்துல இருந்து 2 கை ரூபத்துக்கு வந்தாரு. அதையும் நம்ம பார்த்தோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கட்டளைகளை கொடுக்குறாரு வசுதேவருக்கு. எந்த குழந்தையாவது கட்டளையை கொடுக்குதா, இல்லவே இல்லை இல்லையா. ஸோ அதனால அவருடைய பிறப்பு வந்து திவ்யமானதுன்றது வந்து அவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அவருடைய நாம ரூப குணலீலைகள் எல்லாம் வந்து மங்களகரமானன்றதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த அவரை பற்றி நம்ம அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு கிட்ட இருந்து தான் தெரிஞ்சுக்கணும். அவர் தான் நம்ம வந்து நல்லா வந்து வழிகாட்டுவாரு. ஓகேவா. ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ சிறந்த யோகி கிட்ட இருந்து தான் நம்ம பயிரணும். ஓகே. அடுத்த ஸ்லோகத்தில் வந்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, புத்தி ஞானம் ஐயம் மயக்கத்திலிருந்து விடுதலை, மன்னித்தல் வாய்மை புலனடக்கம் மன அடக்கம் சுகம் துக்கம் பிறப்பு இறப்பு அச்சம் அச்சமின்மை அகிம்சை சமத்துவம் திருப்தி தவம் தானம் புகழ் மற்றும் இகழ்ச்சி என உயிரினங்கள் காணப்படும் பல்வேறு குணங்கள் அனைத்தும் என்னால் படைக்கப்பட்டன. எல்லாத்தையும் நான் தான்ப்பா படைச்சேன். ஓகேவா. ஸோ நீ என்கிட்ட இல்லாமல் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஓகேவா. ஸோ இந்த உலகத்தில் நன்மை தீமை எல்லாமே புத்திசாலித்தனம் அறிவு எல்லாமே யார்கிட்ட இருந்து வந்துச்சு, கிருஷ்ணர்கிட்ட இருந்து தான் வந்துச்சுன்றதை வந்து புரிஞ்சுக்கணும். ஓகேவா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்டெலிஜென்சி, அதாவது ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணும் கூட நமக்கு என்ன வேணும், திறமை வேணும் இல்லையா. ஸோ உண்மையான ஞானம்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த சயின்ஸு மேக்ஸு அதை தெரிஞ்சுக்கிறது வந்து ஞானம் இல்லை. இந்த பொருட்களுக்கும் ஆத்மாக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த உடலுக்கும் ஆத்மாக்கும் அதுதான் வந்து உண்மையான ஞானம், பரிபக்குவமான ஞானம்.
ஓகேவா? ஸோ இந்த நவீன காலத்தில் படிப்புன்ற வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. முன்னெல்லாம் நம்மலாம் படிக்கும்போது மாரல் சயின்ஸ், அதாவது மாரல் பீரியடுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? இப்போ வந்து அது கூட இல்லை. எல்லாமே வந்து நிறைய சப்ஜெக்ட் சயின்ஸில் வந்து பேப்பர் டிவிஷன் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜின்னு சொல்லிட்டு இல்லையா? ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி அதுதான் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. யாருமே வந்து எதை பற்றி சொல்கிறது இல்லை. இந்த உடலோ இந்த ஆத்மாவை பற்றி யாருமே சொல்லி கொடுக்கறது இல்லை. இந்த உலகம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி சம்பாதிக்கணும் அதுக்கு பின்னாடி தான் போயிட்டுருக்குது இல்லையா? இப்போ இருக்கக்கூடிய படிப்பு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. எது வந்து உண்மையான கல்வின்னு பார்த்தீங்கன்னா, எது வந்து ஒருத்தனுக்கு வந்து உடலை பற்றியும் ஆத்மா பற்றியும் வந்து என்ன வித்தியாசம் அதை தெரிஞ்சு கொடுத்தா, சொல்லி கொடுத்தா அவனுக்கு என்ன ஆகுது, பக்குவம் ஆகுதுன்றதை வந்து இப்போ இருக்கக்கூடிய படிப்பு வந்து சொல்லி கொடுக்கறது இல்லை. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரை அசம்மோகான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ரீடம் ஃப்ரம் டவுட் அண்ட் டெலிஷன்ஸு. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்தேகம் இருக்கும், சிலத்தில் வந்து இரட்டிப்பான மனசு இருக்கும். இதுலேருந்து நம்ம வெளியே வரணும்னா கடவுளுடைய திவ்யமான குணங்களை வந்து நம்ம படிச்சுக்கணும். இது வந்து எடுத்த இடத்துல வந்து நம்மளால் படிச்சுக்க முடியாது, தெரிஞ்சுக்க முடியாது. பட் நாள் பட வந்து அதை மெல்ல மெல்லமாக நம்மளால் கற்றுக்க முடியும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு உயர்ந்த குணத்தை சொல்கிறார், ஷமா, அதாவது மன்னித்தல். ஓகேவா? ஸோ சின்ன சின்ன விஷயங்களை வந்து தப்பு பண்ணியிருந்தா கூட அதை வந்து நம்ம மன்னிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். அப்புறம் உண்மை இருக்கணும் நம்ம கிட்ட, சத்தியம். ஓகேங்களா? ஸோ இந்த வேதங்களில் சோஷியல் கன்வெக்ஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம உண்மையை பேசுகிறோன்னா அதனால் ஒருத்தங்களுக்கு வந்து பாதிப்பு வந்துச்சுன்னா அதை பேசாமல் இருக்கலாம். நன்மை வந்துச்சுன்னா அதை பேசணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகே. ஆ அப்புறம் வந்து இங்க வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ட வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஒருத்தன் திருடன் தெரிஞ்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன். அவனுக்கு வந்து அச்சச்சோ! அவன் திருடன் நான் சொன்னா வந்து அவனுடைய சமுதாய வாழ்க்கை வந்து கெட்டு போயிடும் அப்படின்னு நெனச்சுட்டு நம்ம உண்மைய சொல்லாம இருக்கலாமா? உண்மைய சொல்லணுமா? ஹரே கிருஷ்ணா. உண்மைய உண்மைய சொல்லணும் மாதாஜி. சொல்லணும். இல்லைன்னா அவன் என்ன பண்ணுவான்? அந்த தப்ப பண்ணிட்டு இல்லைன்னா சரி. தப்பு பண்ணிட்டே ஆ இருப்பான். ஹரி போல் சூப்பர். ஸோ அவன் வந்து தப்பு பண்ணுவான். ஸோ அதனால உண்மைய வந்து நம்ம என்னைக்கும் பேசாம இருக்கக்கூடாதுன்றத வந்து இங்க இன்சிஸ்ட் பண்றார். ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து சுய கட்டுப்பாடுன்றது இருக்கணும். சுய கட்டுப்பாடு இருந்தா தான் வந்து நம்மளால எல்லா விஷயத்துல வந்து முன்னேற்றம் அடைய முடியும். ஓகேவா? ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் யாரு? இந்த குணாதிசைகளுக்கு எல்லாம் வந்து மூல காரணம் கிருஷ்ணரேன்றத வந்து பகவான் நம்ம கிருஷ்ணர். புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. சமக. அப்புறம் நம்ம செல்ஃப் கண்ட்ரோல், சுய கட்டுப்பாடு இருக்கணும். நமக்குள்ள நம்ம அமைதியாவும் இருக்கணும். நம்ம மனசு வந்து பாத்தீங்கன்னா தடுமாறக்கூடாது. தேவையில்லாத விஷயத்துக்கோசம் நம்ம வந்து தடுமாறக்கூடாது. தேவையில்லாத விஷயத்துக்கு நம்ம டைமையும் எனர்ஜியும் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேவா? நமக்கு வந்து எல்லாருக்குமே வந்து திங்கிங் எபிலிட்டி இருக்கு. அதை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அப்புறம் சுகம், எல்லாத்துலயும் சந்தோஷமா இருக்கணும். அதாவது இந்த விஷயம், இந்த சூழ்நிலை வந்து எனக்கு வந்து கிருஷ்ண உணர்வுக்கு ஹெல்ப் பண்ணுதா இல்லையான்றத பார்க்கணும். அந்த மாதிரி விஷயத்துல தான் நம்ம ஈடுபடுத்திக்கணும். ஓகேங்களா? பாவா, அதாவது நீங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒவ்வொருத்தருக்கும் பாபான்றது வந்து இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, அண்டர்ஸ்டுட் டு த பாடின்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த உடலை வச்சு நம்ம இந்த பாவங்களை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். தேவையில்லாத பயம் இருக்கக்கூடாது. நம்ம வந்து என்ன பண்ணுவோம், எதிர்காலம் அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோன்னு நினைச்சு பயப்படுவோம் இல்லையா? அது எதனால, நிகழ்காலத்துடைய அனுபவத்தின் பேசிஸ்ல தான் வந்து நம்மளுக்கு ஒரு பயம் இருக்கும். எனக்கு லக்கே இல்லை, எனக்கு இப்படிதான் நடக்கும்னு சொல்லிட்டு அது தேவையில்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஸோ கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ஆ நிகழ்காலத்துல நடக்கக்கூடிய விஷயத்து மேலேயே நம்மளால வந்து கண்ட்ரோல் இல்ல. எதுக்கோசம் நம்ம வந்து வருங்காலத்த வச்சு யோசிச்சு கவலைப்படணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ எவன் ஒருத்தன் வந்து ஆ து பயத்திலிருந்து வெளிய வரானோ, அவனால கண்டிப்பா கிருஷ்ணர வந்து புரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? ஸோ கிருஷ்ணர புரிஞ்சுட்டு பயம் இல்லாம அமைதியா சந்தோஷமான வாழ்க்கைய வாழ முடியும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ பயம்ன்றது இல்லாம இருக்கணும் ஒருத்தன். கிருஷ்ண பக்தியில இருக்கான்னா கிருஷ்ணர் வந்து என்னை பாதுகாப்பாருன்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கணும். அதுக்கு அடுத்தது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் அஹிம்சாவை பற்றி சொல்கிறேன். அதாவது அஹிம்சா என்னது பார்த்தீங்கன்னா, நம்ம யாரும் ஒரு ஜீவராசிகளும் துன்புறுத்தக்கூடாது. ஓகேங்களா?
எப்படி செயல்களால மாத்திரம் இல்ல, பேச்சால கூட. நம்ம ஒரு மாரி ஹார்ஷ் வேர்ட்ஸ் கூட நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த உடல் இருக்கிறதே எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீகத்த வந்து நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கோசரம் தான். ஸோ ஆன்மீகத்த புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த வயலன்ஸுக்கு வந்து முற்றுப்புள்ளி வச்சிடலான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அப்புறம் அதுக்கு அடுத்தது சமத்த. சமத்தன்னா என்ன அர்த்தம்னா, பற்றுதல் இல்லாம இருக்குது. அதாவது சில விஷயங்கள் வந்து எனக்கு பிடிக்கும், சில விஷயங்கள் எனக்கு வந்து பிடிக்காது இல்லையா? சமத்துவம், இரட்டிப்பு தன்மை இல்லையா? அதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? எல்லாமே இந்த நம்ம வாழ்க்கையில நமக்கு பிடிச்சது நடந்தாலும் சரி, பிடிக்காதது நடந்தாலும் சரி, அதை வந்து சமமா எடுத்துக்கிறதுக்கு நம்ம பழகிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். துஷ்டிகி. துஷ்டிகின்னா திருப்தியோட இருக்கிறது இல்லையா? ஸோ நமக்கு வந்து என்ன கிடைச்சாலும் அது கடவுளுடைய காரணமற்ற கருணையினால தான் இது கிடைச்சிருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருப்தி இருக்கும். சில பேர் வந்து புலம்பிட்டே இருப்பாங்க. அப்படியெல்லாம் நம்ம இருக்கக்கூடாது. தபஸ், சில விதமான தபங்களை வந்து நம்ம வாழ்க்கையில நம்ம பின்பற்றணும். அதாவது காலையில எழுந்தணும், குளிக்கணும், வந்து நாம ஜெபம் பண்ணணும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடல் அவசரங்கள் தான் இல்லையா? யாருக்கு பிடிக்கும்? இன்னும் கொஞ்ச நேரம் பெட்ஷீட்டை இழுத்து போட்டு தூங்கலான்னு சொல்லிட்டு தான் இருக்கும் புத்தி இல்லையா? இதுவும் ஒரு விதமான வந்து தப்பம் தான். இதை வந்து கடவுளுக்கு ரொம்ப பிடிக்கும். யார் காலையில எழுந்து நாமஸ்மரணம் பண்ணி அவருடைய இல்ல விஷயங்களை டிஸ்கஸ் பண்றாங்களோ அது வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகேவா? ஸோ இது ஆரம்பத்துல நமக்கு வந்து கஷ்டமா இருந்தா கூட நம்ம ஏத்துக்கிட்டு பண்றோம். போக போக இது வந்து பழகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். அதுக்கு அடுத்தது வந்து தான தர்மங்களை பண்ணணும். அதாவது நம்ம சம்பாரிச்ச 50% வந்து தானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது எந்த காரணத்துக்கு பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண உணர்வை எல்லாருக்கும் எடுத்துட்டு போய் குடுக்கறதுக்கோசம் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வேதங்கள்ல சொல்லியிருக்காங்க. ஓகே. பிராமணனுக்கு குடுக்கணும். இல்லைன்னா கிருஷ்ண உணர்வு. எப்படி நம்ம பிரபுபாதா வந்து பார்த்தீங்கன்னா, காசு இல்லாம எவ்வளவோ கஷ்டப்பட்டார் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ அதுக்கோசம் அது மாரி தான தர்மங்கள், புக்கு விநியோகம் பண்றதுக்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ, யசகா புகழ். எப்ப வந்து புகழ் வரும்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் வந்து நிஜமாவே கிருஷ்ண உணர்வோடு இருக்கும்போது, அவனுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து எல்லா புகழும் வரும். அவன் தனியா போயிட்டு பெயர் புகழுக்கோசம் வந்து அவன் உழைக்க வேண்டிய அவசியம் இல்லன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ ஸோ எதுவா இருந்தாலும், எது நல்லது, எது உண்மை, எது உண்மை அல்லாதது, எது நல்லது, கெட்டதுன்றத நம்ம அலசி ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஓகேவா? இந்த உலகம் எல்லாம் பார்த்தீங்கன்னா, மூல காரணம் கிருஷ்ணர் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். பகவானின் ஏற்பாட்டினால் தானாக வளரும் இல்லையா? ஸோ இது எல்லாம் அவர்தான்றத தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பரமபுருஷ பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்க எல்லா நற்குணங்களும் அவருடைய ஏற்பாட்டினாக தானாவே வளரும். நம்ம எங்கேயும் போயிட்டு ட்ரைனிங் போக தேவையில்லை. ஹரே கிருஷ்ணா. 6வது படிங்க மாதாஜி. எஸ் மாதாஜி. महर्षय सप्त पूर्वे चत्वारो मनवस्तता मद्भावा मानसा जाता येषां लोक इमा प्रजाः. हरे ஹரே कृष्ण. கிருஷ்ணா. ஸோ 7 மகரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான மனுக்களும் என்னிடமிருந்து எனது மனதால் பிறந்தவர்களே. எல்லா லோகங்களிலும் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவையே. இங்க என்ன சொல்றாரு? சப்த ரிஷிகள்னு சொல்றோம் இல்லையா? அவரும் சரி 4 குமாரர்கள். அதாவது சனக, சனாதன, சனாதன, சனத்குமாரர்களும் 14 மனுக்களும் 25 ரிஷிகளும் அவங்க வந்து பாத்ரியார்ச்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்க எல்லாருமே வந்து என்கிட்ட இருந்து தான் தோன்றியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ பிரம்மா வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு எல்லாம் தெரியும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா, பிரம்மா இஸ் நோன் அஸ் பிதாமகः. ஓகேவா? கிருஷ்ணா வந்து பார்த்தீங்கன்னா, பிராபிதாமகா. இவர் வந்து பிதாமகः. அவர் வந்து பிராபிதாமகः. அதாவது இவர் வந்து ஃபாதர் ஆஃப் கிராண்ட்ஃபாதர். ஓகே. ஸோ இதுதான் வந்து சொல்றாங்க இந்த பகவத்கீதையில. ஸோ அவர்கிட்ட இருந்து தான் எல்லாமே மூல காரணம். ஓகே. மிக உயர்ந்த நபர்களும் கூட அவரிடம் இருந்து நேரடியாகவோ அல்லது அவருடைய தூய பக்தர்களிடமிருந்தோ கேட்பதன் மூலமாகத்தான் கிருஷ்ணரை பற்றி அறிந்து கொள்ள முடியும். ஓகேவா? ஸோ இந்த போட்டோல இருக்கிறது யாரு தெரியுதுங்களா? பிரபுபாதா பக்கத்துல இந்த பக்கம் அந்த பக்கம் கண்டுபிடிச்சு சொல்லுங்க. அவர்தான் வந்து நம்மளுடைய டெம்பிள்
हरे कृष्ण माता जी। कृष्ण एतां विभूतियोगं च मम यो वेति तत्त्वतः सो विकल्पेन योगेन युज्यते नात्र संशयः। हरे कृष्ण। हरे कृष्ण। ஸோ எனது இத்தகு வைபவத்தை யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். இதில் சந்தேகமே இல்லை. யார் இதெல்லாம் என்னுடைய வைபவத்தை எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கலங்கமற்ற தூய பக்தி வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அதில் வந்து சந்தேகமே இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? யாராவது ஒருத்தவங்க வந்து கடவுள் எப்படிப்பா உயர்ந்தவர்னு யாராவது கேள்வி கேட்டால் நம்ம இதை வச்சு நம்ம பதில் சொல்லலாம். அவருடைய வைபவங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட தான் வந்து சரணடைறாங்க. ஏன்னா அதை விட்டு வேற வழியே இல்லை இல்லையா? ஸோ இந்த கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வைபவங்கள் வந்து அளவற்ற வைபவங்களை கொண்டிருக்கார் இல்லையா? அதனால தான் இந்த உலகத்தை எல்லாம் சிருஷ்டி பண்ணி ஒவ்வொரு துறைக்கு எப்படி வந்து ஒரு அதிகாரத்தை கொடுத்து வச்சிருக்காரு. பிரம்மா, சிவன், எல்லாரையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செயல்களுக்கு வந்து அதிபதியாக வச்சிருக்காரு. இந்த 4 குமாரர்கள் இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேதங்கள் நல்லா தெரிஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருக்காவது வேதங்களை சந்தேகம் இருக்குது, கேள்விகள் இருக்குன்னா அவங்க கிட்ட வந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க. சிவன் வந்து பார்த்தீங்கன்னா தமோ குணத்திலிருந்து அழிக்கும் தொழிலில் ஈடுபட்டிருக்காரு. பிரம்மா வந்து பார்த்தீங்கன்னா காக்கும் தொழிலில் ஈடுபட்டிருக்கார். இல்ல விஷ்ணு அவர் வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றுகிறார், எல்லாவற்றையும் காப்பாற்றுறார் இல்லையா? ஸோ இது எல்லா செல்வங்களும் அவர்கிட்ட தான் வந்திருக்குது. அதில் வந்து நம்ம சந்தேகப்படாமல் அவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கு வந்து பக்தி செய்யணும் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஸோ யார் இதை புரிஞ்சுக்கிட்டு செய்கிறாங்களோ அவங்க பக்தியில் வந்து திடமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நம்ம இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் சதுர்ஸ்லோகிஸ்க்குள்ளே போகிறோம். அதாவது பகவத்கீதையின் சாராம்சம். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. अहं सर्वस्य प्रभवो मत्तः सर्वं प्रवर्तते इति मत्वा भजन्ते मां बुधा भावसमन्विताः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து என்ன சொல்றாரு? ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே. அஹ், எல்லாத்துக்கும் மூலம் நான் தான். எல்லாம் என்னிடம் இருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் கூட எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். ஓகேங்களா? ஸோ எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக அதாவது இப்படி பாதி மனசு அப்படி பாதி மனசுல இதயபூர்வமாக கடவுளை வந்து வழிபடுகிறார்கள். ஓகேவா? ஸோ கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா 6 விதமான செல்வ வளங்களை நிரம்பி வச்சிருக்காரு. அப்புறம் வந்து என்ன தெரிஞ்சுக்க போறோம்? பௌதிக மற்றும் ஆன்மீக உலகத்தின் மூலமும் அவர்தான். அவரை அறிவதனால் என்ன பலன்? நம்ம வந்து தூய பக்தர் ஆகலாம். இதனால தான் வந்து நம்ம அவரை தெரிஞ்சுக்கணும். எல்லாத்துக்கும் மூல காரணம் அகம் சர்வஸ்ய பிரபவோ. எல்லாவற்றுக்கும் மூல காரணம் அவர்தான். ஓகேவா? மத்த சர்வம் பிரவர்த்ததே. எல்லாமே அவர்கிட்ட இருந்து தான் தோன்றுச்சு. என்னெல்லாம் தோன்றுச்சு? அதாவது உபநிஷதங்கள், வேதங்கள் எல்லாமே அவர்கிட்ட இருந்து தான் தோன்றுச்சு. என்னென்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, கோபால தாபனி உபனிஷத், மகா உபனிஷத், நாராயண உபனிஷத், மகாபாரதம், வராக புராணம். இது எல்லாத்துலேயும் வந்து சான்று இருக்கு. ஓகேவா? அங்கேருந்து ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். அதர்வ வேதத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, யோ பிரம்மணாம் விதாதி பூர்வம் யோவை வேதசாம் சா காப் பாயதி சம கிருஷ்ணக. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது? கிருஷ்ணர் தான் எல்லாத்துக்கும் முதற் காரணமாக இருக்காருன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்ன சொல்லியிருக்காங்க? அதோ புருஷோ ஆவை நாராயணோ காமயாதா பிரஜ ஸ்ரேஜயோ இது உபக்கிரமையா. என்ன சொல்லியிருக்காங்க? நாராயணன் வந்து இச்சைப்படி தான் எல்லாமே உருவாக்கப்பட்டது. மறுபடியும் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாராயணாத் பிரம்மா ஜாயதே, நாராயணாத் பிரஜாபதிஹி பிரஜாயதே, நாராயணாத் இந்திரோ ஜாயதே, நாராயணாத் அஷ்டௌ வசவோ ஜாயதே, நாராயணாத் ஏகாதச ருத்ர ஜாயதே, நாராயணாத் துவாத சாதிதக. ஸோ நாராயணிலிருந்து பிரம்மா தோன்றினார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பத் பத்ரியார்ச்
அவங்களும் வந்து தோன்றாங்க. நாராயணன் கிட்ட இருந்தா இந்திரன் தோன்றாரு. நாராயணன் கிட்ட இருந்தா அஷ்ட வசுக்கள் தோன்றினார்கள். அவங்க கிட்ட இருந்து தான் வந்து 11 ருத்ரர்களும் தோன்றினார்கள். 12 ஆதித்யர்களும் வந்து தோன்றி இருக்கிறார்கள்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? தேவகி புத்திர பிரம்மண்யோ தேவகி புத்திரஹ. ஸோ கிருஷ்ணர் வந்து தேவகி புத்திரனா வந்து பிறந்தாரு. ஏகோ வை நாராயணம் ஆசின் நா பிரம்மோ நா ஈசனோ நா போ நா அக்னி சமௌ நிமே त्वौ अप्रित्वी न नक्षत्राणि न सूर्यः सा एकाकी न रमते तस्य ध्यानान्तः स्तस्यत्र छन्दोघ क्रियमाण அஷ்டாகாதி சம்ஜனக ஸ்ருதி சோமக ஸ்தோமம் உச்சதே. அவர் ஒருத்தர்கிட்ட தான் எல்லாமே வந்துச்சு. அவர் இல்லாம பிரம்மா இல்லை, சிவன் இல்லை, நெருப்பு இல்லை, சந்திரன் இல்லை, நட்சத்திரம் இல்லை, ஆகாயம் சூரியன் எதுவுமே இல்லை. அவர்கிட்ட இருந்து தான் எல்லாமே வந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த புராணங்களில் வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிவன் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட இருந்து தான் பிறந்தாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? மோக்ஷ தர்மத்தில் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன் மோக்ஷ தர்மா கிருஷ்ணா ஆல்சோ சேஸ் பிரஜாபதிம் ச ருத்ரம் ச அப்பி அகம் ஏவ ஸ்ருஜாமி வை தௌ இ ஏமாம் ந விஜனாதி மம மாயா விமோஹிதௌ. ஸோ அவர் கிருஷ்ணர் கிட்ட இருந்தா சிவன் பத்ரி ஆர்ச்சஸ் அவங்க எல்லாம் வந்து உருவாக்கப்பட்டாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வராக புராணத்துல என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, நாராயணோ பரோ தேவாஸ் தஸ்மாத் ஜாதஸ் சதுர்முத் முகக தஸ்மாத் ருத்ரோ பவத் தேவக சச்ச சர்வஜாத்தம் கதக. நாராயணன் தான் வந்து முழு முதற் கடவுள். அவர்கிட்ட இருந்தா பிரம்மா சிவன் எல்லாம் வந்தாங்கன்றத சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, பல வேதங்களில் கூட என்ன சொல்லியிருக்காங்க, கிருஷ்ணர் தான் வந்து முழு முதற் கடவுள். அவர்கிட்ட இருந்தா எல்லாமே வந்துச்சுன்னு அப்படின்னு சொல்றார். அவர் தான் வந்து எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றாரு அப்படின்றத சொல்றாங்க. ஓகேவா? ஸோ சில பேர் வந்து தவறாக வந்து விவாதம் பண்ணுவாங்க. அவங்க கிட்ட வந்து நம்ம போயிட்டு அவங்க சொல்றதெல்லாம் கேட்டு திகைக்க கூடாது. அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் மூலம் வேத சாஸ்திரங்களின் அடிப்படையில் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள வேண்டும். பகவத்கீதையின் மீதான அங்கீகாரமற்ற விலக்குறைகளை கருத்துக்களையும் அறவே தவிர்த்து, ஓகேங்களா, அங்கீகாரமற்ற, ஓகே, அது இம்பார்ட்டன்ட் வேர்டு, உறுதியுடனும் திடமாக கிருஷ்ண உணர்வில் முன்னேற வேண்டும். ஓகேங்களா? இந்த உலகத்துல இருக்க பல பொய்கள் இருக்கு, அதுல இருந்து நம்ம தெரிஞ்சு விலகி இருக்கணும்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। मच्चिता मद्गत प्राण बोधयन्त परस्परं कथयन्तश्च मां नित्यं तुष्यन्ति च रमन्ति च। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கியுள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றிய தங்களுக்குள்ளே உரையாடுவதிலும் ஒருவருக்கு ஒருவர் உபதேசித்துக் கொள்வதும் இவர்களை பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றன. ஸோ என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மச்சித்த மத்கத பிராணா போதையந்தா இது வந்து நெக்ஸ்ட் போதையந்தா பரஸ்பரம். மச்சித்தன்னா தன்னுடைய சித்தத்தை வந்து பக்தர்கள் வந்து அவர் மேல வைக்கிறாங்க. மத்கத பிராணா அவங்க வந்து என்ன பண்றாங்க, பக்தி தொண்டு செய்யறதுனால வந்து அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. லீவ்ஸ் டிவோட்டட் டு த சர்வீஸ் ஆஃப் கிருஷ்ணா. அவருக்கு சேவை செய்யறதுக்கோசம் தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்காங்க. கதை எந்த அப்புறம் வந்து என்ன பண்றாங்க, அவரை பத்தி பேசுறாங்க. நித்தியம் துஷ்யந்தி எப்பொழுதும் அவரை பத்தி பேசுறாங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா துஷ்யந்தி ச ரமந்தி ச, அதனால அவங்களுக்கு இந்த தூய பக்தர்களுடைய சிந்தனை எல்லாமே எப்பொழுதும் கிருஷ்ணர் மேலதான் இருக்கும். அவரை பத்தி தான் அவங்க உரையாடுகிறாங்க, அவங்களுக்கு உபதேசம் பண்ணிக்கிறாங்க. அதுல வந்து திருப்தியும் ஆனந்தமும் அடைகிறாங்க. துஷ்யந்திச்ச ரமயந்திச்ச. இப்போ வந்து பக்கத்து வீட்டுக்காரர் எதிர் வீட்டுக்காரர் சேர்ந்தாங்கன்னா என்ன கதை பேசுவாங்க, ஊர்ல இருக்க கதையை பேசுவாங்க. ஆனா பக்தர்கள் என்ன பேசுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதும் கிருஷ்ணரை பத்தி தான் உரையாடுவாங்க. அதுல உரையாடிட்டு ஒருத்தர் ஒருத்தருக்கு வந்து உபதேசம் பண்ணிப்பாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அதுல வந்து அவங்களுக்கு பெரும் திருப்தியும் ஆனந்தமும் இருக்கு அப்படின்னு சொல்ற.
மச்சித்த மனசை வந்து முழுமையாக கிருஷ்ணர் மேலே வைக்கிறாங்க. மத்கத பிராணா அவங்களுடைய வாழ்க்கையை கிருஷ்ணருக்கோசம் அர்ப்பணிக்கிறாங்க. போதை எந்த பரஸ்பரம் அவருக்கு எதில் வந்து ஆனந்தம் கிடைக்குன்னு அவரை பற்றி கேட்கறதுனாலும் அவரை பற்றி விவாதிக்கிறதுனாலும், நீ இந்த லீலையில் இப்படி சொல்றியா, இல்லை இல்லை இந்த லீலையில் இப்படி பண்ணியிருக்காரு கிருஷ்ணர்னு அப்படின்னு சொல்லுவாங்க. கதையஞ்சத்தை கீர்த்தனம் கிருஷ்ணருடைய மகிமைகளை பேசுகிறாங்க. அதனால் அவங்களுக்கு என்ன பலனு? துஷ்யந்தி திருப்தி இருக்குது. அப்புறம் வேற என்ன இருக்குது? ரமந்தி தெய்வீக ஆனந்தத்தை வந்து அவங்களால அடைய முடியுறாங்க. ஓகே, இதுதான் பலன். மச்சித்த மத்கத பிராண போதயந்த பரஸ்பதம் கதையந்த மாம் நித்தியம் துஷ்யந்தி ச ரமயந்தி திருப்தியும் சந்தோஷமும் இருக்கு அவங்களுக்கு, இல்லையா? ஸோ நமக்கும் அதுதான் வேணும், இல்லையா? கிருஷ்ண உணர்வின் முன்னேற்றம் பெற்ற ஆத்மாக்கள் இளைஞன் பெண்ணுடைய சங்கத்தில் ஆனந்தம் அடைவதைப் போல திவ்யமான இலக்கியங்களை கேட்பதில் இடையறாத ஆனந்தம் அடைகிறான். எப்படி ஒரு வாலிப வயசு வந்து இல்லை இருக்கவங்க வந்து ஒரு பெண் ஆணை பார்த்தா சுகம் கிடைக்குமோ, அது மாதிரி இந்த பக்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணரை பற்றி பேசுறதுல அவருடைய குண லீலைகளை வந்து கேட்கறதுல வந்து ஆனந்தம் அடைகிறாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அதாவது இந்த பக்தர்கள் வந்து 24 மணி நேரம் அவரை பற்றி தான் கேட்டுட்டு சந்தோஷத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அதுதான் வந்து சைத்தன்ய மகாபிரபுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்தி லதா பீஜையை வந்து விதைச்சி போயிருக்காங்க. ஸோ இந்த பக்தி லதா பீஜம் இருக்கு இல்லையா? ஹரே கிருஷ்ணா. இந்த பீஜைன்னா நமக்கு தெரியும் விதை, இல்லையா? ஸோ அந்த விதை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஹரே கிருஷ்ணா. விதையிலேருந்து தான் வந்து செடி வரும். செடியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன வரும்? கனிகள் எல்லாம் வரும். ஓகே. மத்தாச்சி ஸ்க்ரீன் தெரியுதுங்களா? மாதாஜி படிக்கட்டுமா? தெரியுதுங்க முத்தச்சி. இதுதான் நம்ம மேல போகலையே. வாழ்க்கைக்கான பாடம் சொல்லிட்டு அது தெரியுது வாழ்க்கைக்கான முத்தச்சி. பாடம் அதுதான் ஒரு இருக்கு. நிமிஷம் இருங்க. இந்த பிக்சர்ல தெரியுதா உங்களுக்கு வந்து? ஹரே கிருஷ்ணா. ஒரு செடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதையிலேருந்து தான் ஆரம்பிக்குது, இல்லையா? ஸோ இந்த விதைக்கு வந்து நம்ம ஒரு செடி நல்லா வளரணும்னா என்ன பண்ணணும்? அதுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றணும், இல்லையா? ஸோ தண்ணி ஊற்றணும். ஒரு நிமிஷம். ஸோ இந்த விதைக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்? தண்ணி ஊற்றணும், இல்லையா? தண்ணி ஊற்றி அது மாதிரி நாமஸ்மரணம் பண்ணாதான் அந்த செடி வந்து நல்லா வளரும், இல்லையா? அதுக்கு வந்து வேலியெல்லாம் வச்சுக்கணும், இல்லையா? வேலி வச்சா கடைசியாக அது எங்கே போய் சேருதுன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர்கிட்ட போய் சேருது, இல்லையா? அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம விவசாயிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிலத்தை வந்து நல்லா பண்படுத்தி விதைகள் எல்லாம் வைப்பாங்க, இல்லையா? அப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்க? களை பறிப்பாங்க. தேவையில்லாத செடிகளை வந்து என்ன பண்ணுவாங்க? பிடுங்கி எரிஞ்சிடுவாங்க. அது மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்தி லதா பீஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றணும். அது என்ன பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாண்டிங் ஸ்ரவணா கீர்த்தனம். அப்போ வந்து என்ன ஆகும்? அது வந்து அந்த விதை வந்து முளை கட்டும். முளை கட்டி ஒரு செடியா வரும், இல்லையா? ஸோ அப்போ வந்து அதுக்கு சுற்றி நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு வேலியை அமைப்போம், இல்லையுமா? அது மாதிரி தான் வந்து நம்ம இந்த பக்தியை வந்து நம்ம பத்திரமா பாதுகாக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஊட்ட சக்திகள்லாம் என்ன ஆகிடும்? வேற செடிகள் வந்து எடுத்துட்டு போயிடும், இல்லையா? ஸோ அது மாதிரி இந்த பீஜங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பத்திரமா வச்சு அதனால வரக்கூடிய நேரம் அது எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருடைய தாமரைய திருவடியை நோக்கி போகுது. ஓகேவா? ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து பத்திரமா நம்ம இருதயத்துக்குள்ளே இருக்க இந்த பக்தி லதா பீஜை வந்து ஸ்ரவணம் கீர்த்தனம் ப்ராசஸ் மூலயமா
எப்படி வந்து முளைக்குதோ முளை கட்டி வருதோ அந்த ப்ராசஸை நம்ம பத்திரமா எடுத்துட்டு போகணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அதுக்கு வந்து நம்ம பக்தி வேணும். ஓகே, ஸோ அதுக்கு தான் வந்து சாது சாது சங்க வேணும் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த பக்தி லஜா பீஜத்தை வந்து நம்ம பத்திரமா கையாளணும். அப்பதான் வந்து நம்மளால என்ன அடைய முடியும், உயர்ந்த லட்சியத்தை வந்து அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க சைத்தன்ய சரிதாமிர்தத்துல அப்படிதான் சொல்றார். இந்த உலகம் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து என்ன பண்ணாரு, சைத்தன்ய மகாபிரபு இந்த பக்தி லதா பீஜை வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த சமயத்துல அவர் இருக்க சமயத்துல இந்த கிருஷ்ண பிரேமை எல்லாருக்கும் இலவசமா எடுத்துட்டு போய் கொடுத்தார். ஓகேவா? அவர் அந்த கிருஷ்ண பிரேமி கிடைக்கிறதுல வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை வந்து அவரு இலவசமா கதவை தட்டி தட்டி எடுத்துட்டு போய் அந்த மகாமந்திரத்தை வந்து கொடுத்தார் இல்லையா? அவரே என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே வந்து இந்த ப்ராசஸ் ஸ்ரவணம் கீர்த்தனம் இந்த ப்ராசஸ் சரியா பண்ணணும்னு சொல்றாரு. இந்த உலகம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மனிதர்களுக்கு வாழ்றதுக்கு தகுதி இல்லை. எப்படி வந்து இந்த மீன் வந்து இந்த உலகத்துல வந்து வாழ முடியுமா? தண்ணி இல்லாத இடத்துல வந்து மீன் வாழ முடியுமா? இல்ல இல்லையா? அது மாதிரி இந்த மனிதர்கள் வந்து இந்த பூர்லோகம் இது வந்து மித்ருலோகம், அசாஸ்வத துக்கலோகம். இங்க வாழ்றதுக்கு அவங்களுக்கு தகுதி இல்லை, அவங்க வாழ வேண்டிய அவசியமும் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே, நீங்க பக்தி பண்ணிட்டு உங்களுடைய நித்திய லோகமான எங்களுடைய திருநாள் அதாவது கோலோகல விருந்தாவனத்துக்கு வாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? யார் பக்தி பண்றானோ அவன் தான் வந்து எனக்கு வந்து ரொம்ப பிரியமானவங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பாகவதத்துல அவருடைய நாம ரூப குண லீலைகளை பத்தி சொல்லியிருக்காங்க. கிருஷ்ணரை பத்தி மாத்திரம் இல்ல, பக்தர்கள் தன்னுடைய வாழ்க்கையை வந்து எப்படி வந்து வெற்றி அடைஞ்சாங்க பக்தி பாதையிலன்றதையும் சொல்லி கொடுக்குது பாகவதம். ஓகேங்களா? சோ அதுல வந்து அவன் கேட்கறதுல வந்து சந்தோஷம் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது இதுக்கு வந்து ஒரு ஸ்டோரி சொல்லுவாங்க. அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு அந்த காலத்துலலாம் வழிப்போக்கர்கள்லாம் உட்காந்து இளைப்பாறதுக்கு திண்ணை வந்து கட்டியிருப்பாங்க இல்லையா? அந்த திண்ணையில பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மழை வரும்போதோ இல்ல வெயில் இருக்கும்போதோ அந்த இடத்துல உட்காந்துப்பாங்க. அப்புறம் ஒரு சின்ன வராண்டா கட்டியிருப்பாங்க அந்த வீட்டுக்குள்ள. ஸோ ஒரு முறை அந்த ஒரு விருந்தினர் வந்திருந்தாங்க. சரி, அவர் வந்து அங்க வழிப்போக்கன் அவர் வந்து அந்த இடத்துல படுத்துக்கிட்டார். ஓகேவா? அந்த வராண்டா வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் படுக்கிற அளவுக்கு தான் இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்துல மழை நிறைய பொழியுது. அதனால வந்து யாரோ வந்து கதவை தட்டுறாங்க. சரி, இவரும் கதவை ஓபன் பண்றாரு. சரி, படுத்துட்டு இருந்தாரு, எழுந்து உட்காந்துக்கிட்டாரு. சரி, இப்ப 2 பேர் உட்காந்துக்கிறாங்க. அவங்க வந்து கிருஷ்ண கதையை பேசுறாங்க. மூணாவதா ஒருத்தர் வராரு. அதனால அவங்க என்ன பண்றாங்க, கதவை தட்டுறாரு, திறக்கிறாங்க. சோ உட்காந்துட்டு இருந்தவங்க என்ன பண்ணாங்க, நின்னுக்கிறாங்க. அந்த வராண்டால 3 பேரு ஒருத்தர் படுக்க முடியும். இப்போ 2 பேர் வந்ததுனால 3 பேரு சேர்ந்து நின்னுக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல பார்த்தா, நிக்கிறதுக்கு கூட இடம் பத்தல. யாரோ ஒருத்தர் வந்து அழுத்துற மாரி தெரியுது. என்னடா இதுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்பதான் நம்ம படிச்சோம் இல்லையா? கதை எந்த போதை எந்த பரஸ்பரம். அவங்க 3 பேரும் யார பத்தி பேசுறாங்க? கடவுள பத்தி பேசுறதுனால, கடவுளும் அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டாரு. கடவுள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா, அவருடைய தாமத்துல வந்து இருக்க மாட்டாரு. எங்க அவருடைய கதைய பத்தி பேசுறாங்களோ, அங்க வந்து உட்காந்துப்பாராம். அப்போ அவங்க பேசுறதுல கேட்டுட்டு அவரும் வந்து சந்தோஷம் அடைவாராம். நம்ம வந்து இந்த இந்த விஷயத்த கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது ராமாயணம்லாம் படிக்கும்போது, குறிப்பா சுந்தரகாண்டம் படிக்கும்போது எக்ஸ்ட்ராவா ஒரு மனைய போட்டு வைப்பாங்க இல்லையா? அங்க ஒரு பக்கத்துல ஒரு டம்ளர் தண்ணியும் வைப்பாங்க. ஏன்னு என்ன ஒரு ஐதீகம்னு, ராமாயணம் படிச்சா அங்க வந்து ஹனுமான் வராருன்ற ஒரு ஐதீகம் இருக்கும் இல்லையா? அது மாதிரிதான் பக்தர்கள் எங்க வந்து கிருஷ்ணரை பத்தி பேசிட்டு இருக்காங்களோ அதை கேட்கறதுக்கு வந்து அதை கேட்டு சந்தோஷம் அடையறதுக்கு கிருஷ்ணரே வராரு. ஓகேங்களா? அடுத்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. तेषां सततयुक्तानां भजतां प्रीतिपूर्वकं ददामि बुद्धियोगं तं येन माम् उपयान्ति ते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஸோ எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இளையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகிறேன் இல்லையா? தேசாம் சத்தத்தை யுக்தானா பஜதாம் பிரீத்தி பூர்வகம் ததாமி புத்தி யோகம். அவர்களுக்கு தேவையான புத்தியை நானே கொடுக்குறேன். தாம் ஏன மாம் உப உபயாந்தி தே, நானே அவங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஓகேவா? ஸோ நம்ம தனியா ஸ்பெஷல் கிளாஸ் டியூஷன் எல்லாம் எடுக்கவே தேவையில்லை. அவருக்கு என்ன பண்ணணும், சதத யுக்தானாம் அன்பு தொண்டு இடையராது செஞ்சுட்டு இருந்த அன்பான பரவச்சுடன் பிரீத்தி பூர்வகம் பக்தி தொண்டில் செய்வதில் பஜதாம்
அவங்களுக்கு தேவையான ஞானத்தை எல்லாத்தையும் நான் கொடுக்குறேன்னு சொல்றார். கிருஷ்ண உணர்வில் ஈடுபடும் ஒரு நேர்மையான பக்தர் அறிவற்றவர்களாக இருக்க முடியாது. ஒரே தகுதி என்னவெனில் முழு கிருஷ்ண உணர்வில் பக்தி தொண்டு செய்வது. ஓகே, முழுமையான நம்பிக்கையோட அவர் மேல வந்து நம்ம பக்தி பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நமக்கு வெற்றி நிச்சயம். உதாரணத்துக்கு நம்மளுடைய பிரபுபாதாவுடைய வாழ்க்கையை அவர் எந்த வயசுல போனாரு? 69 வயசு 70 வயசுல வந்து அஹ், பாசாங்க தேசத்துக்கு போனார், மேற்கத்திய நாடுக்கு. யோசிச்சு பாருங்க, எல்லாரும் ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டு வீட்டுல அப்பாடான்னு உட்கார வயசுல இவர் என்ன பண்ணாரு? பயணத்தை தொடங்கினார் இல்லையா? சோ எவ்வளவு நாள் வாழ்ந்தாரு? 81 வயசு வரையும் வாழ்ந்தார். அந்த குறுகிய காலத்துல யோசிச்சு பாருங்க, பிரம்மாண்டமான 108 கோயில்களை வந்து கட்டினார், கிட்டத்தட்ட 80 புக்குகளை வந்து மொழிபெயர்த்தார் இல்லையா? சோ இதெல்லாம் வந்து சாத்தியமா? யோசிச்சு பாருங்க, அந்த வயசான காலத்துல இதெல்லாம் சாத்தியமா? பையன் அப்ப வந்து 2 முறை ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. ஒரு முறை அந்த ஃபாரின் கண்ட்ரில இருக்கும்போது மாடு குத்தி நினைவில்லாம விழுந்துட்டாரு. பெரலிசிஸ் அட்டாக் ஆச்சு இல்லையா? எத்தனையோ பிரச்சனைகளை மேற்கொண்டார். பட் கடைசியில அவர் என்ன ஆனாரு? பிரபலம் அடைஞ்சார் இல்லையா? கிருஷ்ணரை எல்லாருக்கும் போய் கொடுத்தார். இன்னைக்கு வந்து கிருஷ்ணர் பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எல்லா கண்ட்ரில ஃபாலோ பண்றாங்க. யோசிச்சு பாருங்க, ரஷ்யால எல்லாம் வந்து பனிஷ்மெண்ட். மாதாஜி ஹரே கிருஷ்ணா. எப்படி மாதாஜி 70 வயசுல இந்த ஞானம் அவருக்கு வந்தது? எதனால மாதாஜி? அவர் சின்ன வயசுல இருந்தே தான் மத்தாஜி அவர் பக்தி ஆமா பண்ண. ஆமா ஆமா. ஓ சரி, ஓகே ஓகே ஆ, மாதாஜி, மாதாஜி. ஆ. ஓகே ஓகே ஓகே. அவர் அப்பா அம்மா எல்லாம் அவர் வந்து பாத்தீங்கன்னா 7 ம். வயசுல வந்து ரத யாத்திரை பண்ணாரு. அவர் அப்பா வந்து அதான் ஒரு ஆமா வைஷ்ணவர் இல்லையா? ஆமா அதனால ஆமா மாதாஜி. அவர் வந்து பாத்தீங்கன்னா சாதாரண மனிதர் இல்ல, சக்தி ஆவேஷ அவதார். ஓகேவா? சாதாரண மனுஷங்களா பிறந்தவங்க வந்து கடவுள் வந்து பாத்தீங்கன்னா தேர்ந்தெடுத்த மனிதர்களை வந்து பலம் கொடுத்து அவங்கள வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுவாங்க, அந்த ஏக்கத்தை வந்து நீங்க முன்னாடி எடுத்துட்டு போகணும்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ ஓகே. தேர்ந்தெடுக்கப்பட்ட மனிதர்கள் அவங்க எல்லாம். ஓகேங்களா? ஸோ அதனால அவரால் வந்து அவர் செஞ்ச விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா யாராலும் பண்ண முடியாது. நம்ம பார்த்தோம் இல்லையா? பகவத்கீதை வந்து எழுதினாரு, எழுதி வச்சதெல்லாம் அவங்க பொண்டாட்டி என்ன பண்ணாங்க? கடைக்கு போட்டு பிஸ்கெட்டும் டீயும் வாங்கி சாப்பிட்டாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, நல்ல செல்வந்தரா இருந்தவர் ஏழ்மையாவும் வந்து அனுபவிச்சாரு இல்லையா? அதாவது யோசிச்சு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, நம்மளே எழுதணும், ப்ரூஃப் ரீடிங் பண்ணணும், பிரிண்ட் பண்ணணும், எல்லா இடத்துல விநியோகம் பண்ணணும். யாராவது நம்மளால செய்ய முடியுமா? ஒரு நாள் செய்வோமா? அவர் எல்லாத்தையும் பண்ணார் இல்லையா? பேக் டு காடேட்ன்ற மாதாந்திர ஆம், வந்து அச்சிடிச்சு விநியோகம் கொடுத்தார். மோஸ்ட் ஆஃப் த டைம் ஃப்ரீயாக தான் கொடுத்தார். அதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணார். அதாவது நிலத்தை வாங்கிட்டு இருப்பாங்க, வித்தவனே வந்து பிரச்சனை பண்ணுவான். அது மாதிரி அப்போ அந்த கோயிலெல்லாம் கட்டிட்டு கோயில் எடுக்க வந்தாங்க, இடுக்க இடிச்சாங்க. மேலே கோபுரத்துக்கு அந்த மூல விக்கிரகத்துக்கு மேலே மேலே ஒரு மூடு மாதிரி இருக்கும் இல்லையா? அதை எடுக்கும்போது கோர்ட் ஆர்டர் எல்லாம் உத்தரவு வந்து நிறுத்தியிருக்காங்க. ஸோ நிறைய பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இருந்தாலும் ஃபேஸ் பண்ணி கிருஷ்ணருடைய துணையால எல்லா இடத்துலயும் வந்து வெற்றி அடைஞ்சாரு. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா புத்தி யோகம் இல்லையா? ஸோ புத்தி யோகத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அதாவது ஹையஸ்ட் இன்டெலிஜென்சி தான் வந்து அந்த புத்தி யோகம். ஓகே, ஸோ கிருஷ்ணர் வந்து அதை கொடுக்குறாரு நமக்கு. ஓகே, நமக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நிறைய விஷயங்கள் புரியாது. நம்ம வந்து சில இடத்துல பின்னி சிக்கி தவிப்போம். பட் கிருஷ்ணர் வந்து நமக்கு வந்து போதிய அளவுக்கு அறிவை கொடுத்து நம்மளை வந்து வழிகாட்டுவார். ஓகேவா? ஸோ அந்த அல்டிமேட் கோல் இந்த கிருஷ்ண இயக்கத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் தான். ஓகேவா? கிருஷ்ணரை புரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சிக்காம இருக்கிறவங்களுக்கு வந்து வாழ்க்கையை வந்து வெற்றி அடைவதில்லை. அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாது சங்கம். ஓகேயா? தூய பக்தர்களோட சவகாசம் நம்ம வச்சுக்கணும், அப்பதான் வந்து நம்ம முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இங்க வந்து பாத்தீங்கன்னா கர்ம யோகம், ஞான யோகத்தை எல்லாம் சொல்லியிருக்காங்க. பட் இதுல எல்லாம் வந்து பெஸ்ட் வந்து இந்த பக்தி யோகம். இதுதான் வந்து முழுமையானது, இதுதான் வந்து பக்குவமானது, வெற்றி அளிக்கக்கூடியது, எளிமையானது, எல்லாராலையும் வந்து செய்யக்கூடியதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ எந்த பாதையை படுத்தாலும் சரி, இல்லப்பா நான் ஞானிப்பா, புத்திசாலிப்பா, நான் ஞான மார்க்கமா வரேன்னு சுத்தி வளைச்சு வரேன். இப்படி நேரா சாப்பிட்றத விட்டுட்டு நம்ம சுத்தி வளைச்சு சாப்பிட்றோம், அவ்வளவுதான் வித்தியாசம். பட் ஃபைனலாக எந்த யோகத்தை ஃபாலோ பண்ணாலும் நீ இங்கே தான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஓகேவா? ஸோ
ம். அப்ப வந்து பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து அ இந்த இந்த பக்தி யோகத்த வந்து பார்த்தீங்கன்னா, எவ்வளோ அளவுக்கு சிம்பிள். சைத்தன்ய மகாபிரபு வந்து ஒரு இளமையான சன்னியாசி இல்லையா? அவங்கள பார்த்துட்டு இந்த சர்வபௌம பட்டாச்சார்ய இவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா, இம்பர்சனலிஸ்ட் ஓகேவா? இவங்க வந்து "நீ என்ன இவ்வளோ அளவுக்கு இளமையான வயசுல வந்து சன்னியாசம் எடுத்துட்ட, அதுவே ஃபர்ஸ்ட்டு கரெக்ட் இல்ல. நீ வேற இவ்வளோ வேல அழகா வேற இருக்கிற. நீ என்ன பண்ணிட்டுருக்க? ஆடிட்டு, பாடிட்டு, திரிஞ்சிட்டு அழுதுட்டு இருக்க. இது என்னது இது? நீ ஒரு இடத்துல உட்காந்துட்டு சன்னியாசி என்ன வேதங்களை படிக்கணும் அப்புறம் தர்க்கம் பண்ணணும். இதை விட்டுட்டு நீ இப்படியெல்லாம் பண்றியே ஏன் பண்றேன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு சொல்வாரு சைத்தன்ய மகாபிரபு, நான் ஒரு முட்டாளு, எனக்கு என்ன சொன்னாலும் வந்து மரமண்டையில ஏறலைன்னு சொல்லிட்டு என் குரு என்ன சொன்னாரு, உனக்கு வேதங்கள்லாம் உதவாது, நீ என்ன பண்ணு அமைதியா உட்காந்துட்டு ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை சொல்லுன்னு அப்படின்னு சொன்னாரு. அதனால தான் நான் இதை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா, சைத்தன்ய மகாபிரபு யாரு? சாட்சாத் பகவான் கிருஷ்ணர். அவருக்கா புத்தி இல்ல. இல்லையா? நாமஸ்மரணம் இந்த கலியுகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மனிதர்கள் வந்து அற்ப அற்ப புத்தி கொண்டவர்கள். அற்ப புத்தி, மந்த புத்தி, அற்ப ஆயுசு, மந்த புத்தி இருக்கவங்க. அவங்களுக்கு வந்து இந்த வேதங்கள்லாம் படிச்சா புரிஞ்சுக்காதுன்னு சொல்லிட்டு, எளிமையா எளிமையான விஷயத்த வந்து எடுத்து குடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ, அம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தர்க்கவாதிகளுக்கு வந்து சொல்றாரு. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கு பிறகு மனமாற்றம் வரும். அவங்க நெறைய வேதங்கள படிச்சிருக்கோம். சான்ஸ்கிரிட்ல வந்து நாங்க திறமைசாலின்னு அப்படின்னு சொல்லிட்டு நெனைக்கிறாங்க. அதுக்கு பிறகு அவங்கலாம் வந்து இவருடைய அனுக்கிரகத்தால மனமாற்றம் வந்து அவங்களும் வந்து இந்த சங்கீர்த்தனத்த வந்து பால்குடிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ, ம். இதுக்கு வந்து ஒரு ஸ்லோகம் என்னன்னு திருப்பி திருப்பி இத வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து சொல்லிக் குடுத்த அ 8 செயல்ல இது ஒண்ணு ஒண்ணு. அதாவது எல்லா நெறைய சிறந்த பக்தர்கள் எங்க போனாலும் இத வச்சு தான் நெறைய பிரச்சாரம் பண்ணுவாங்க. அதாவது சிஷ்டாஷ்டகம்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. அதுல வந்து 3வது ஸ்லோகம் வந்து இது. அதாவது "திருநாதபே சுனேச்சேன தரோரபே சகிச்சுன அமானீன மானதேன கீர்த்தனேய சதா ஹரிஹி." அதாவது ஒண்ணு நம்ம வந்து இந்த இந்த செய்யுள் இருக்கு இல்லையா? அந்த செய்யுள்ல வந்து ஒரு இதுல எழுதிட்டு நம்ம கழுத்துல வந்து கட்டிக்கணுமா. கட்டிக்கணும். அதுக்கு என்ன அர்த்தம்னா, அது மாரி நம்ம வாழணும். அது என்ன அர்த்தம்? கீர்த்தனேய சதாஹரி 24/7 365 டேஸ் நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா கீர்த்தனேய சதாஹரி எப்பொழுதும் வந்து கிருஷ்ணரை பத்தி தான் வந்து நம்ம நாமஸ்மரணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எப்படி எந்த மனோபாவத்துல எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும், ஒரு துளி மரியாதை கூட எதையுமே யார்கிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. அப்புறம் சகிப்புத்தன்மை, இந்த மரத்துக்கு எவ்வளவு அளவுக்கு சகிப்புத்தன்மை இருக்கோ அந்த சகிப்புத்தன்மையும் இந்த புல்லை மிதிச்சு போனான்னு வச்சுக்கோங்களேன், இந்த தோட்டத்துல எல்லாம் புல் இருக்கும். அத வந்து அத மிதிச்சா எதுவுமே சொல்லாது. நம்ம அடுத்து ஸ்டெப் எடுத்தோனே அது என்ன ஆகும்? நார்மலா எழுந்து நின்னுக்கும். அந்த மாரி பொறுமையாவும், சகிப்புத்தன்மை, பொறுமை, மரியாதை எல்லாருக்கும் குடுக்கணும். நம்ம எதிர்பார்க்கணும். அந்த மனோபாவத்துல வந்து நம்ம பக்தி பண்ணணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம். तेषाम् एवानुकम्पार्थम् महा अज्ञानजं तमः नाशयाम्यात्मभावस्तो ज्ञानदीपेन भास्वता. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. அவர்களிடம் விசேஷ கருணை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தினில் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் சுடர்விட்டு தீபத்தினால் அழிக்கின்றேன். இப்ப பார்த்தோம் சர்வபௌம பட்டாச்சார் அவரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிறந்த ஸ்காலர் இல்லையா? பட் அவர் என்ன பண்ணுவாரு, கிருஷ்ணன் தான் முழுமுதற் கடவுள், அவரை பத்தி பக்தி பண்ணாம மித்ததெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். அப்படியாப்பட்டவங்களுக்கு கூட என்ன பண்றாரு, அவங்க இருதயத்துல இருக்கக்கூடிய இருளை நீக்கிட்டு ஞானத்தை கொடுக்குறார். அவர் பாத்தீங்கன்னா சிறந்த பக்தராயிடுவார். ஓகேவா? சிறந்த பக்தராயிட்டு, அப்புறம் வந்து அவர வீட்டுக்கு வந்து கூப்பிடுவாரு. "எங்க வீட்டுக்கு வாங்க விருந்து சாப்பிடுறதுக்குன்னு" சொல்லிட்டு. "இல்ல, இல்ல நான் சன்னியாசி. அதெல்லாம் நான் வந்து ஏத்துக்க மாட்டேன். நான் வர" ரொம்ப ரொம்ப மன்றாடி கேட்பார். அப்புறம் சரி அவர் என்ன பண்ணுவாரு, சில நாட்கள் வரேன்னு ஒத்துக்கிறார். ஸோ சில நாட்களுக்கு வரேன்னு ஒத்துக்கிறாரு. அப்ப அவங்க வீட்ல வந்து அவங்க மருமகன் வருவார். ஏன் பார்த்துட்டு இவர் வந்து அவர் வந்து பெரிய வாழை இலைய வச்சுட்டு நெறைய ஐட்டம் அவருக்கு பிடிச்ச பதார்த்தங்கள்லாம் சமைச்சு சர்வபௌம பட்டாச்சாரியும் அவங்க மனைவியும் வந்து அவருக்கு வந்து பரிமாறுவாங்க. அ இத வந்து பார்த்துட்டு அவ மருமக வந்து
அவனுக்கு வந்து என்னது சன்னியாசி போய் இப்படி உட்காந்து சாப்பிடலாமான்னு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு போடுவார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் பெயர் வந்து அமோக். அப்போ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மாமனார் மாமியாருக்கு வந்து என் பொண்ணு விதவியானா கூட பரவாயில்ல நீ போய் இறந்துடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க அவங்க பக்தி எவ்வளோ அளவுக்கு உயர்ந்தது. ஆ அந்த அமோக இப்படி அபராதம் பண்ணனால அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆம், ஏதோ ஒரு வியாதி வரும். அப்புறம் அடுத்த நாள் போவார் இவர் சைத்தன்ய மகாபிரபு. ஓகே, சரி எங்க உங்க மருமகன் கேட்ட இது மாதிரி ஆச்சு அவன் வரலன்னு அப்படின்னு சொல்றார். அப்புறம் இவர் என்ன பண்ணுவார், அவன் இருக்கிற இடத்துக்கு போய் போவார். போயிட்டு அவன் நோயால கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத வந்து பார்ப்பார். தன்னுடைய காலை அவர் இருதயத்து மேல வைப்பாரு. அவருக்கு மனமாற்றம் வரும். ஓகேங்களா. ஸோ கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய பக்தர்கள் விண்ணப்பிச்சா அவங்க வீட்டுக்கு போறாங்க. அதே வந்து யாராவது அவரை அவமதியார பண்ணாலும் அவருக்கு அந்த கர்மத்தை அனுபவிச்சு அதுல வெளியே வர்றதுக்கும் அவர் வந்து உதவி பண்றார் இல்லையா. அது பிறகு அவர் வந்து பக்தராயிடுவாங்க. அவங்க அப்பா அம்மா வந்து பாருங்க என் பொண்ணு விதவையானா கூட பரவாயில்ல நீ இருக்க வேண்டாம் நீ போயிடுன்னு அப்படின்னு சொல்ற. சைத்தன்ய மகாபிரபு சாப்பிட்றதையா நீ இப்படி கண்ணை போடுறன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் வந்து தூய பக்தர்களுடைய வெளிப்பா வெளிப்பாடு. ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஸோ இந்த லாஸ்ட் லைன் வந்து ரொம்ப அழகா இருக்கு. பகவத்கீதா வந்து யா தன்னை வந்து சரணடைந்த ஆத்மாக்கள் யார் இதை வந்து ஃபுல்லா ஏத்துக்கிறாங்க, பகவத்கீதையை ஏத்துக்கிட்டு சதா காலமும் கிருஷ்ணருக்கு வந்து சேவை செஞ்சுட்டு இருக்காங்களோ அவங்களுடைய வாழ்க்கையுடைய சார்ஜ், அவங்களுடைய வாழ்க்கையுடைய பொறுப்பை அவர் எடுத்துக்கிறார். ஓகே, கிருஷ்ணர் எடுத்துக்கிறார். ஸோ அவங்க வந்து எல்லா விதமான பௌதீக கலங்கள்ல இருந்து வெளியே வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். இந்த உலகத்துல பிறந்தவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா கலங்கங்களோட தான் பிறந்திருக்காங்க இல்லையா. அந்த கலங்கத்துல இருந்து வெளியே வரணும்னா அவன் வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்லணும். அதை சொல்றதுனால அவன் தூய்மை அடைகிறான் அப்படின்னு சொல்றான். தூய்மை அடைந்த பிறகு அவனுடைய உன்னத குறிக்கோள், வாழ்க்கையில பிறந்த ஒவ்வொரு ஜீவராசிகளுடைய குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பிரேமையை அடையணும். ஓகேவா. அதை வந்து போய் அடையறதுக்கு அவர் உதவுறார். ஸோ இதுவரையும் பார்த்தீங்கன்னா நம்ம சதுர்ஸ்லோகியை முடிச்சிருக்கோம், 2வது பிரிவினை முடிச்சிருக்கோம், 3வது பிரிவுக்குள்ள போகலாம். ஸோ கிருஷ்ணரின் விசேஷமான கருணை எல்லா தடைகளையும் நீக்குகிறார், ஞானத்தை அளிக்கிறார். ஸோ நமக்கு எப்படியா தடைவுகளா இருந்தாலும் நம்ம நினைப்போம் நம்மளா நினைச்சு அது கஷ்டம். பட் கிருஷ்ணருடைய அனுகிரகத்தால எந்த தடைகள் வந்தாலும் நீக்கி போலாம். அவர் வந்து நமக்கு ஞானத்தை கொடுக்குறாரு. நம்ம நேத்தும் பார்த்தோம், உயர்ந்த குலம் தாழ்ந்த குலம் அதெல்லாம் பார்க்கறது இல்ல, சூத்திரன் பெண் எதையும் பார்க்கறது எல்லாருக்கும் வந்து என்ன பண்றாரு, ஞானத்தை கொடுக்குறாரு இல்லையா. ஸோ அவர் வந்து நமக்கு வந்து பாதுகாப்பும் கொடுக்குறாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். பக்தி யோகத்தின் வழிமுறை இதயம் பல பிறவிகளாக ஜடத்துடன் தொடர்பு கொண்டதன் கலங்கத்தினால் ஒருவனுடைய இதயம் ஜடத்தன்மை என்னும் தூசினால் எப்போதும் கவரப்பட்டுள்ளது. ஓகே, நம்ம பல ஜென்மங்கள் எடுத்ததுனால பல ஜென்ம வாசனைகள் நம்ம கிட்ட இருக்கு இல்லையா. பக்தன் பக்தி தொண்டில் ஈடுபட்டு இடையராது ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஜபம் செய்யும் போது அந்த தூசியினை விரைவில் தூய்மைப்படுத்திய தூய ஞானத்தின் தளத்திற்கு உயர்வு பெறுகிறான். ஸோ அந்த உயர்ந்த தளத்துக்கு ஜபம் பண்றது மூலயமா தான் நம்மளால போக முடியும். ஓகேவா. ஒரு தூய பக்தர் தன்னுடைய வாழ்க்கையின் பௌதிக தேவைகளுக்காக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அச்சோ நான் என்ன பண்றது என்ன பண்றதுன்னு தேவையே இல்லை. பகவான் அவருடைய இதயத்தில் உள்ள இருளை நீக்குவதனால் தானாக எல்லாம் அடையப்பட்டு விடும். இதுதான் பகவத்கீதையின் சாராம்சம். அதுதான் வந்து லாஸ்ட் லைன் நம்ம படிச்சோம் இல்லையா. ஸோ இதை நல்லா நம்ம நம்பிக்கையோட அவர் மேல பக்தி பண்ணி நம்ம வரணும். ஒரு பக்தர் அனைத்தையும் கிருஷ்ணரின் கருணையாக பார்க்கிறார். கிருஷ்ணர் என்னை எப்போதும் பாதுகாப்பார் என்ற நம்பிக்கை ஒருவருக்கு மிக கடினமான சூழ்நிலையும் அமைதியை அனைத்திற்கும் மூலம் தரும். யோசிச்சு பாருங்க ஒரு நிமிஷம். பிரகலாதர் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணார், பக்தி ஒண்ணுதான் பண்ணார் இல்லையா. எல்லா சூழ்நிலையிலும் கிருஷ்ணர் போய் காப்பாத்தினார். எந்த சூழ்நிலையிலும் கிருஷ்ணா நீ ஏன் என்ன வந்து இவ்வளோ சோதிக்கிறேன்னு கேட்டதும் இல்லை. என்னடா அப்பா நான் உன் புள்ள ஏன்டா என்னை இப்படி இம்சப்படுத்துறேன்னு கேட்டதும் இல்லை இல்லையா. அமைதியா அவர் வந்து பக்தி தான் பண்ணிட்டு இருந்தாரு. என்ன சூழ்நிலையா இருந்தாலும் அவர் கிருஷ்ணர் வந்து அவருக்கோசம் இல்லையா. தாயோட கர்ப்பத்திலேருந்து வந்தால் 9 மாதம் ஆகும் டைம் எடுக்கும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார், அவர் எந்த தூணை காமிப்பாருன்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருந்தார். இந்த தூணை காமிச்சா அந்த தூணை காமிச்சா பிரகலாதன் எந்த தூணை காமிச்சாலும் நான் அதுலேருந்து வெளியே வரணும் டிட்டர்மைண்டாக இருந்தார். அவர் காமிச்ச தூண்லேருந்து அந்த தூணை பிளந்து நரசிம்ம அவதாரம் எடுத்து வந்தார் இல்லையா. ஸோ எந்த சூழ்நிலையும் அவர் நம்மளை காப்பாற்றுறதுக்கு ரெடியாக இருக்காரு. ஓகே, அவர் தான் அனைத்துக்கும் மூலம்.
இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஸோ நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க மாதாஜி. अर्जुन उवाच परं ब्रह्म परं धाम पवित्रं परमं भवान् पुरुषं शाश्वतं दिव्यम् आदिदेवम् अजं विभूम् आहुस्त्वां ऋषयः सर्वे देवर्षिर्नारदस्तथा असितो देवलो व्यासः स्वयं चैव ब्रवीषि मे. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து அர்ஜுனன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அவரை இவ்வளோ நேரம் அவருடைய வைபவங்கள்லாம் புரிஞ்சுக்காம இருந்தார். இன்னைக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டார். அதனால அவர் பேசுகிறார் பாருங்க. நீங்கள் தான் வந்து பரபிரம்மம், பரந்தாமம், பவித்ரம், பரமம் பவான், புருஷம் சாஸ்வதம் திவ்யம், ஆதி தேவம், அஜாம் விபும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஃபுல்லாக புரிஞ்சுக்கிட்டார். நீங்கள் தான் வந்து பரபிரம்மன், நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் உயிர்ப்பிடம், நீங்கள் தான். அப்புறம் பவித்ரம் தூய்மையானவர், பரமம் இல்ல பரம சத்தியம் நீங்க தான். ஓகேவா? நீங்க தான் வந்து நித்தியமானவர், திவ்யமானவர். ஓகேவா? அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் ஆதிதேவர் எல்லாத்துக்கும் முழுசா இருக்கிறது வந்து, அதாவது ஆரம்பமா இருக்கிறது நீங்க தான். அஜம் பிறப்பற்றவர், மிக பெரியவர். ஓகேவா? விபும். இதை வந்து இவர் புரிஞ்சுக்கிட்டார். இப்பதான் புரிஞ்சுக்கிட்டார். ஓகேவா? தன் கூட இருக்கிற கிருஷ்ணருடைய குணாதிசைகளை புரிஞ்சுக்கிட்டார். உண்மை பற்றிய இந்த உண்மையினை ஏற்கனவே யாரெல்லாம் சொல்லியிருக்காங்க பாருங்க. அது சொல்றாங்க, ஆஹுஸ்துவம் ரிஷயக சர்வே தேவ ரிஷி நாரதஸ் ததா. ஏற்கனவே யார் சொல்லியிருக்காங்க? நாரதர் சொல்லிட்டு போயிருக்காரு. அசீதா, தேவலா, வியாசா, இவங்கெல்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. பட் எனக்கு வந்து இப்போதான் வந்து புரிஞ்சிச்சுப்பா. இப்போது வந்து நீங்களே வந்து இதை வந்து எனக்கு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொன்னார். ஆரம்பத்தில் என்ன சொன்னார்? உனக்கு இதை விட தெரிஞ்சுக்கிட வேண்டிய அவசியம் இல்லாத விஷயங்களை வந்து நான் சொல்கிறேன், பரம ரகசியங்களை சொல்கிறேன்னு அப்படின்னு சொன்னார். இதுதான் அது. இதை வந்து ஏற்கனவே தெரிஞ்சுக்காதவங்க இருக்காங்களா? இல்லை. ஏற்கனவே இது யார் யாருக்கு தெரியும்? ரிஷிகள் முனிவர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதாவது நாரதர், அசிதர், தேவலர், வியாசர், சிறந்த ரிஷிகள்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் நீங்கள் வந்து இப்போ எனக்கு சொல்லியிருக்கீங்க, நான் ஒத்துக்கிறேன் அப்படின்றார். நீங்கள் தான் வந்து முழு முதற் கடவுள் என பல்வேறு குணங்களை வந்து வர்ணிச்சிருக்கார். எல்லா அதிகாரங்களை வந்து அவர் வந்து குறிப்பிட்டிருக்கார் இல்லையா? ஸோ இந்த அத்தியாயத்தில் வந்து கிருஷ்ணருக்கு வந்து மேலே இருந்த எல்லா சந்தேகங்களும் வந்து அர்ஜுனனுக்கு போயிடுச்சு. அர்ஜுனன் வந்து சரணடைஞ்சிட்டார். நீங்களாம் சரணடைஞ்சிட்டீங்களா? ஏத்துக்கிட்டீங்களா கிருஷ்ணரை? ஏத்துக்கிட்டேன் மாதாஜி. ஹரி ஹரி போல். ஸோ இன்னும் நிறைய பேருக்கு வந்து முடியல. மாதாஜி பேசுறீங்க, உங்க வீட்டுல பேசுது எனக்கு கேக்குது. கொஞ்சம் மியூட் பண்ணிக்கோங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சீக்கிரம் ஆன் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. நான் உங்களுக்கு சொல்லல மாதாஜி, வேற. ஓகே. ஸோ இது மாதிரி தேவர்கள் கூட பார்த்தீங்கன்னா அவரை, தேவர்கள் மனுஷர்கள் எல்லாம் வந்து அவரை தான் நம்பி இருக்காங்கன்றது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ அவரின்றி ஒரு அணுவும் அசையாது இல்லையா? ஓகே. கிருஷ்ணர் பவித்ரம் பரமம். அவரே அவரை அறிபவர்களும் தூய்மை அறிகின்றார்கள். அவர் பவித்திரமானவர் இல்லையா? அவரோட நம்ம சவகாசம் வச்சுக்கிட்டு என்ன ஆகுது? நம்மளும் பவித்திரம் ஆயிடுறோம், தூய்மை ஆறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அவரை வந்து எப்பவுமே நினைச்சிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரம் நினைச்சோம், கொஞ்ச நேரம் விட்டோன்னு இல்லை, நித்தியமா அவரை ஸ்மரணம் பண்ணிட்டே இருக்கணும். கேன உபநிஷத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லா விஷயங்களும் அவரை தான் சார்ந்து இருக்குன்னு சொல்றாங்க. முண்டக்க உபநிஷத்துல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதே விஷயத்த வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. எல்லா பொருட்களும் அவரை சார்ந்துதான் இருக்குது. யார் ஒருத்தவங்க வந்து அவங்கள வந்து நினைச்சிட்டே இருக்காங்களோ அவங்க வந்து அவருடைய நித்திய லோகத்துக்கு வந்து போக முடியும். அந்த பௌதீக உடலை கொண்டு இருக்கிற விஷயத்தை கொண்டு அந்த பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார இறைவனடி சேராதான்னு சொல்றாங்க இல்லையா? இந்த பெருங்கடல் துயரத்தை வந்து நம்ம நீந்தி அவருடைய தாமரை திருவடியை அடைய முடியும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஸோ நம்ம அதுக்கு வந்து என்ன பண்ணோம்? இந்த அத்தியாயத்துல அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர் கிட்ட தஞ்சம் எடுத்துக்கிட்டாரு. நம்மளும் அவருடைய பாத சுவட்டை ஃபாலோ பண்ணணும். கிருஷ்ணர் கிட்ட வந்து முழுமையா நம்ம வந்து சரணடையணும். ஓகேவா? ஸோ இதை வந்து அர்ஜுனன் மாத்திரம் கன்ஃபார்ம் பண்ணல, எல்லா புராணங்களும் வரலாறுகளும் வந்து வேதங்கள்ல சொல்லியிருக்காரு. நான் அவர் கிருஷ்ணர் வந்து எப்படியாப்பட்டவர்? பிறப்பட்டவர். பிறப்பட்டவரா இருந்தாலும் இந்த உலகத்துல வந்து வர்ணாசிரம சங்கத்தை வந்து தோற்றுவிச்சார். எதுக்கோசம்? எல்லாரும் வந்து அவர்கிட்ட போய் சேரணும். இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் அவருடைய காரணமற்ற கருணை. எல்லாத்துக்கும் காரணம், எல்லாவற்றுக்கும் காரணமா இருக்கிறது அவர்தான்
இஸ் அ காஸ் ஃபார் ஆல் த காசஸ். எல்லாமே அவர்கிட்ட இருந்து தான் தோண்டி இருக்குதுன்றதான் புரிஞ்சுக்கணும். இது வந்து ஏதோ ஒரு சப்ஜெக்டில் தெரிஞ்சுக்கிறதுக்கு இதுதான் வந்து வேதம் எல்லாத்துக்கும் வித்தாகவும் இருக்குது இல்லையா? இது பரம்பரை மூலமாக தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஓகே. கிருஷ்ணரே பரபிரம்மன். ஓகே. பரம் இருப்பு. உடல் தேவைகளிலிருந்தும் பிறப்பு இறப்பிலிருந்தும் சுதந்திரமானவர். ஹரே கிருஷ்ணா. सर्वम् एतत् ऋतं मन्ये यन्मां वदसि केशव न हि ते भगवन् व्यक्तिं विदुर्देवा न दानवाः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கின்றேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்க தத்துவத்தை அறிய முடியாது. ஸோ இப்போ அர்ஜுனனுக்கு வந்து எல்லாத்தையும் சொன்னார், அதனால நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் யார் புரிஞ்சுக்க முடியாது? தேவர்களாலும் அசுரர்களாலும் உங்களை பற்றி புரிஞ்சுக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஓகேவா? ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது? இந்த கீதா உபனிஷத் வந்து எப்படி வருது? அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரை மூலியமா தான் வருது. ஓகேவா? அர்ஜுனனுக்கு நேரடியாக கிருஷ்ணரே சொன்னார். இதுக்கு முன்னாடி யாருக்கு சொல்லியிருந்தாரு? விவஸ்வான் மனு ஈஸ்வாக்கு சொன்னாருன்றதை பார்த்தோம். உங்களுடைய கூற்றுகள் எல்லாம் உண்மை என்று நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஸோ பகவத்கீதையை வந்து நம்ம சரியாக புரிந்து கொள்ளணும். ஓகேவா? ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணணும்? அர்ஜுனுடைய பாதையை வந்து நம்ம பின்பற்றணும். அர்ஜுனன் என்ன பண்ணாரு? குழப்பமான சமயத்தில் வந்து கிருஷ்ணர்கிட்ட வந்து தஞ்சம் எடுந்தார். அது மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும்? இந்த பகவத்கீதையில் வந்து தஞ்சம் எடுத்துக்கணும். ஓகேவா? ஸோ சில பகுதிகளை ஏற்றுக்கொண்டு மற்ற பகுதிகளை நிராகரிப்பது வந்து அபராதமாகும். ஸோ இருக்கிறபடி நம்ம ஏற்றுக்கணும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. स्वयम् एवात्मनात्मानं वेत्त त्वं पुरुषोत्तमं भूतभावन भूतेश देवदेव जगत्पते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர். கடைசியில் என்ன சொல்லிட்டாரு? உங்களை பற்றி உங்களுக்கு தான்ப்பா தெரியும் அப்படின்னு சொல்றார். ஏன்னா நீங்க தான் எல்லாத்திற்கும் மூலமா இருக்கீங்க. அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே. ஓகே. உங்களுடைய சுய அந்தரங்கள் உங்களால தான் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? மாதாஜி இதுலேருந்து ஒரு 5 ஸ்லோகம் படிங்க மாதாஜி. வரேன். வேணி மாதாஜி அவங்க படிக்கலன்னு நீங்கள் சொல்லுங்கள். 16லேருந்து 21 வரையும் படிங்க. வரேன். ஓகே. நீங்க சொல்றதுங்க மாதாஜி. மாதாஜி. மாதாஜி படிங்க. படிச்சுட்டுமா? ஆ இது படிச்சாச்சு. 15th படிச்சுட்டேம்மா. 16th தான் படிக்கணும். ஆமா, படிக்கணுமா? 16ல இருந்து 21 வரை படிக்கணுமா? 16 படிக்க. வக்தும் அர்ஹஸ சேஷேன திவ்யாஹாத விபூதயः விபூதிபிர்லோகான் இமாம் த்வம் வியாப்ய திஷ்டசி. ஹரே கிருஷ்ண. என்னாச்சு? மாதாஜி 21 வரை படிக்கணுமா? 21? 16ல இருந்து 21 வரை 5 ஸ்லோகம் படிக்க சொன்னாங்க. ஓகே படிச்சுடுறேன். 16 முடிச்சுட்டேன். இப்ப கதம் வித்யாம் அகம் யோகிம் त्वं सदा परिचिन्तयन् केषु केषु च भावेषु चिन्तयोऽसि भगवन्मया. विस्तरेणात्मनो योगं विभूतिं च जनार्दन ऊय कथय तृप्तिर्हि शृण्वतो नास्ति मे मृतम्. श्री भगवान उवाच हन्त ते कथयिष्यामि दिव्याहात्म विभूतयः प्रधान्यतः कुरु श्रेष्ठ नात्यन्तो विस्तरस्य मे. अहमात्मा गूढाकेश सर्वभूताशयस्थितः अहम् आदिश्य मध्यं च भूतानामन्त एव च. 21 முடிச்சிட்டுமா?
आदि आदित्यानाम् अहं विष्णुर् ज्योतिषां ज्योतिषां रविरं शुभान् रविरम् अश्मान् मरुताम् अस्मि नक्षत्रनाम् अहं शशि। हरे कृष्ण। हरे कृष्णा हरे कृष्ण माताजी இது கமலா மாதாஜி ஸ்லோகம் படிக்க மீனிங் படிக்க சொன்னாங்க. என்ன மாதாஜி? இல்ல நீங்க ஸ்லோகம் படிக்கும் போது அதுக்கப்புறம் மீனிங்கும் படிக்க சொன்னாங்க, அதுக்கப்புறம் ஸ்லோகம், அதுக்கப்புறம் மீனிங். என்ன மீனிங் படிக்க சொன்னாங்க மாதாஜி? இல்ல புரியல. ஸ்லோகம் படிக்கும்போது இல்லைங்க மாதாஜி, நீங்க 10ல 16 ஸ்லோகம் படிச்சீங்க மாதாஜி. 21 மட்டும் படிக்க சொன்னாலே அந்த வசதி சிவா மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 21 முடிச்சிட்டேன். அப் டு Thank you, 21 மாதாஜி. முடிச்சிட்டேன் மாதாஜி. தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த ஸ்லோகத்துல அவர் தான் வந்து உத்தம புருஷர். அவரை பத்தி அவர் தான் தெரிஞ்சுக்க முடியும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம வந்து கிருஷ்ணருக்கு மட்டும்தான் அவரை பற்றி முழுமையாக தெரியும், அல்லது அவரது பக்தர்களுக்கு. ஸோ யாரை பத்தி அவங்களுக்கு தெரியும்? ரெண்டு பேருக்கு. ஒன்று, அவருக்கு அவரை பத்தி நல்லா தெரியும், அவருடைய பக்தர்கள். இந்த ரெண்டாவது பிக்சர்ல பாக்குறோம் இல்லைங்களா? அது வந்து ஆஹ், கிருஷ்ணர் வந்து என்ன பண்றாரு? கிளம்பி போறார். அதாவது அந்த போரெல்லாம் நடந்து முடிஞ்சிடுது. அப்ப வந்து குந்தி மாதா வந்து பிரார்த்தனை பண்றாங்க. நாங்க வந்து கஷ்டப்படும் போதெல்லாம் நீங்க எங்க கூட இருந்தீங்களே, இப்போ வந்து எங்களுக்கு வந்து எல்லா ஐஸ்வர்யங்கள் வந்திருக்குது. இப்போ இந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப செல்வ செழிப்போடு இருக்கு. ஆஹ் எல்லா செல்வ வளங்களும் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தான். நாங்க இப்படி நல்லா இருக்க சமயத்துல வந்து நீங்க என்னை விட்டு போறீங்களேன்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்றாங்க. அதனால அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த பிரார்த்தனையில நான் கஷ்டப்பட்ட அந்த கஷ்டங்களே எனக்கு திருப்பி திருப்பி வரட்டும்னு அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுவாங்க. யாராவது அப்படி பிரார்த்தனை பண்ணுவாங்களா? அவங்க ஒருத்தர் தான் அப்படி பிரார்த்தனை பண்ணுவாங்க. ஏன்னா எதுக்கோசம் அப்படி பிரார்த்தனை பண்றாங்க? கஷ்ட சமயத்துல கிருஷ்ணர் இருந்தாரு அப்படின்றதுக்கோசம். ஓகேவா? ஸோ அந்த உயர்ந்த பிரார்த்தனை உயர்ந்த பக்தர்களுக்கு மாத்திரம் புரிஞ்சுக்க முடியும். கிருஷ்ணர் அவர் வந்து புருஷோத்தமர், உத்தமர். அதாவது புருஷர்களே வந்து உத்தமமானவர் வந்து கிருஷ்ணர். அதனால புருஷோத்தமான்னு சொல்லிட்டு அவருக்கு பெயர். பூத பாவனா, அனைவருக்கும் தந்தை அவர்தான். ஓகே. பூதேஷக, அனைவரும் கட்டுப்படுத்துபவர். தேவ தேவே, தேவர்களின் மூலமும் தேவர்களால் வணங்கப்படும் தேவர் அவர்தான். ஜெகத்பதி, அகிலத்தின் இறைவன் அவராதான் இருக்கிறாரு. ஓகே. ஸோ கிருஷ்ணர் வந்து ஜெகத்பதி. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும்? அவர் சொல்லி கொடுத்த இந்த உபதேசத்தை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. அதுக்கு அடுத்து 16 ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா, எந்த வைபவங்களால் இந்த உலகம் முழுவதும் தாங்கள் வியாபித்து இருக்கிறீர்களோ தங்களுடைய அந்த திவ்யமான வைபவங்களை தயவு செய்து எனக்கு விவரமாக கூறுங்கள். இப்போ என்ன சொல்றாரு? உங்களுடைய வைபவங்களை வந்து எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க கிருஷ்ணான் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கேட்கிறார். ஓகேவா? ஸோ ஸோ அந்த ஐஸ்வர்யங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, மறுபடியும் இங்க வந்து கேள்வி கேட்கிறார். இவ்வளோ நேரம் என்ன பண்ணாரு? சரணடைஞ்சிட்டார். இந்த கேள்விகள்லாம் எதுக்கோசம்? ஏன் வந்து அவருக்கு இப்போ சந்தேகமா? உங்களுடைய வைபவங்களை காமிங்கன்னு கேட்கிறாரு. அப்போ கிருஷ்ணருக்கு மேல சந்தேகம் இருக்கு அர்ஜுனனுக்கு? இல்லவே இல்லை. நமக்கோசம் இந்த கேள்விகளை கேட்கிறாரு. ஓகேவா? அர்ஜுனர் முழுவதுமாக ஒப்புக்கொண்டார். அவர் மற்றவர்களுடைய நலனுக்கோசம் இந்த கேள்விகளை கேட்கிறாரு. எவ்வாறு அருவ பிரம்மன் எங்கும் வியாபித்திருக்கும் தன்மை இருக்குதோ அது மாதிரி பகவானின் தனிப்பட்ட நபர் ரூபத்தில் அடங்கி உள்ளது. ஓகேவா? ஸோ எல்லாமே அவரு எல்லா இடத்துலயும் பரவி இருக்கிறாருன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் கேள்வி கேட்கறதுல நமக்கோசம்ன்றத புரிஞ்சுக்கணும் அந்த இடத்துல. ஓகேவா? அதுக்கு அடுத்தது 17வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க? உன்னதன யோகியாகிய கிருஷ்ணரே, நான் உண்மை இடையறாது நினைப்பதும் அறிவதும் எங்கனம்? பகவானே, வேறு எந்தெந்த உருவங்களில் உண்மை நினைவு கொள்ள முடியும்? ஓகேவா? சரி, எந்தெந்த விஷயத்துல நான் உங்களை வந்து பார்க்க முடியும் அப்படின்னு கேள்விகளை கேட்கிறார். ஓகேவா? அதிக அறிவு என்றால் கிருஷ்ணரிடம் அதிகமாக ஆழ்ந்து விடுதல். இங்க வந்து பட்டத்தை வாங்கிக்கிறோம், அதெல்லாம் அறிவுன்றது. கிருஷ்ணரை பத்தி எவ்வளவு அளவுக்கு ஆழமா தெரிஞ்சுக்கிறோம், அதுதான் வந்து உண்மையான அறிவு. ஆழ்ந்து அறிஞ்சிருக்கிறது. அதாவது வந்து ஏன் வந்து எல்லாராலும் வந்து கிருஷ்ணரை புரிஞ்சுக்க முடியாதுன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து யோகமாய சக்தியால வந்து கவரப்படுகிறார். ஓகேவா? இப்போ நமக்கும் கண்ணாடிக்கும் ஒரு திரை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய பிம்பத்தை பார்க்க முடியுமா?
கண்டிப்பா பார்க்க முடியாது. அதே அந்த திரைய ஸ்க்ரீன் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய பிம்பம் பார்க்க முடியும். அது மாரி நமக்கும் கிருஷ்ணருக்கும் நடுவுல வந்து இந்த யோகமயா சக்தி வந்து கவருகிறது. தேவர்களாலும், அசுரர்களாலும் வந்து கிருஷ்ணர வந்து புரிஞ்சிக்கவே முடியாது. அப்ப யாரால புரிஞ்சுக்க முடியும்? தூய பக்தர்கள். இந்த பிக்சர்ல பார்க்குறோம் இல்லையா? அ ஒரு சாதாரண மனிதனா தோன்றார் இல்லையா? நம்மளுடைய ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதா அபயச்சரண்ன்ற ஒரு பையனா தோன்னாரு. அகிலம் முழுவதையும் கிருஷ்ணர போய் எடுத்துட்டு வந்தார். சின்ன வயசுல பண்ண அந்த ரத யாத்திரை பிரம்மாண்டமா தன்னோட 70வது வயசுல வந்து அ பண்ணியிருக்கார். இல்லையா? ஸோ அவருடைய தூய பக்தர்களால தான் அவர வந்து புரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த சாதாரண மனிதர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் மேல உண்மையான அன்பு இல்ல. எல்லாமே அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் பௌதீகம். பௌதீகமா தான் யோசிப்பான். அ இந்த பௌதீக உலகத்துல இருக்கவன் வந்து இத விட்டு அப்பாற்பட்டு அவனால வெளிய வர முடியாது. இல்லையா? ஸோ அப்படியாப்பட்டவன் எப்படி பார்ப்பான்? அதுதான் அந்த கேள்வி. அவரோட கேள்வி என்ன கேட்டாரு? இல்லையா? எந்த வைபவங்களால் இந்த உலகம் முழுவதும் தாங்கள் வியாபித்து இருக்கின்றீர்களோ, தங்களுடைய அந்த திவ்யமான வைபவங்களை தயவு செய்து எனக்கு விவரமாக கூறுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. அதுக்கு அடுத்தது என்ன கேட்கிறாரு? எந்தெந்த உருவங்களில் உம்மை நினைவு கொள்ள முடியும்? ஓகேவா? ஏன்னா இந்த உலகம் எல்லாம் பௌதீகமானது. இந்த புலன்களும் பௌதீகமானது. சரி உங்கள எப்படிப்பா நினைவு வச்சுக்கிறது? கேள்விகள் புரியுதா? அதுக்கு அடுத்தது ஜனார்த்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. நீங்க சொல்ல சொல்ல வந்து திகைக்கவும் இல்ல, புளிக்கவும் இல்ல, சுவையா தான் இருக்கு. எனக்கு கேட்கணும் கேட்கணும்னு சொல்லிட்டு ஆர்வம் தான் இருக்கு. நம்ம பார்த்தோம் இல்லையா? போதையந்த பரஸ்பதம் தமயந்தி அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் பக்தர்களுக்கு அவரை பத்தி கேட்க கேட்க ஆவலா தான் இருக்கு. யோசிச்சு பாருங்க ஒரு நிமிஷம். பரீட்சித் மகாராஜா வந்து அரசர் இல்லையா? இந்த நாட்டையே ஃபுல்லா ஆண்டுட்டு வந்தவர். பரத வருஷத்தையே. அவர் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு தண்ணி தாகம் எதுவுமே இல்லாம அவர் என்ன பண்ணாரு? பாகவதம் 7 நாள் தூக்கம் கூட இல்லாம கேட்டார். நம்மளா இருந்தா என்ன பண்ணோம்? அச்சோ இது காஃபி பிரேக், இது வந்து லஞ்ச் பிரேக்குன்னு சொல்லிட்டு எழுந்து எழுந்து போவோம். பட் அவர் என்ன பண்ணாரு? எந்த பிரேக்கும் இல்லாம 7 நாள் இல்லையா? ஃபுல்லா வந்து கேட்டார். ம். ஏன்னா பக்தர்கள் அவரை பத்தி கேட்கறதுனால நிறைவு அடைவதே இல்ல. அப்ப வந்து யோசிச்சு பாருங்க. அவங்க எந்த அளவுக்கு உயர்ந்த நிலையில இருந்திருக்காங்க. ஓகே. உம்மை பற்றி அதிகமாக கேட்கும்போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன். ஓகேவா? இது அர்ஜுனனுடைய மனப்பான்மை. அந்த சுவையை சுவைச்சிருக்காங்க இல்லையா? விவரமாக சொல்லுங்கள். அதிகமாக கேட்க அ, வேண்டிக்கிறார் அர்ஜுனன். கிருஷ்ணரின் மகிமைகள் எப்போதும் திகட்டுவதில்லை. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணரது திவ்யமான உறவில் நுழைந்தவர்கள் அவரது லீலைகளை பற்றிய வர்ணனைகளின் ஒவ்வொரு பதத்தையும் அனுபவிக்கின்றன. இல்லையா? ஒவ்வொரு பதத்தையும் வந்து அனுபவிக்கிறாங்க. அதுதான் வந்து தூய பக்தர்கள். இப்ப பாக்குறது பிக்சர்ல வந்து கீழ உட்கார்ந்துட்டு இருக்கிறது பரீட்சித் மகாராஜ், மேல இருக்கிறது சுகதேவ் கோஸ்வாமி. இந்த சபையில வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா வேதவியாசர், நாரதர் எல்லாம் வந்திருக்காரு. நாரதருடைய வழிகாட்டுதல் மூலமா தான் வேதவியாசர் எழுதினார். தான் எழுதின புக்கே வந்து சொல்ல போறான்றதை தெரிஞ்சிட்டு கூட அவங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்பன்னா அந்த சுவை எவ்வளவு அளவுக்கு இருக்கும் இல்லையா? அது உண்மையை உணர்ந்த பக்தர்களால முடியுது. அமிர்தத்தை பெறுவதை பொறுத்தவரை கிருஷ்ணரை பற்றிய அனைத்து வர்ணனைகளும் அமிர்தம் போன்றதே. இந்த அமிர்தம் அனுபவத்தினால் உணரக்கூடியதாகும். தானா வராது. அனுபவத்தால தான் வரும்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்தது கிருஷ்ணர் எல்லா இடங்களிலும் பார்க்கறது எப்படின்றத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப அர்ஜுனன் வரிசையா கேள்வி கேட்டுட்டார். இப்ப கிருஷ்ணர் பதில் சொல்றார். முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும். நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகின்றேன்னு சொல்லிட்டு புருஷோத்தமரான கிருஷ்ணர் சொல்றார். என்னுடைய தெய்வீக தோற்றங்களை பத்தி சொல்றார். ஆனால் நான் முக்கியமானவை மட்டுமே கூறப் போகின்றேன். வெறும் ட்ரைலர் தான் காமிக்க முடியும். ஃபுல்லா எல்லாம் காமிச்சேன்னு வச்சுக்கோங்க, உன்னால கேட்கவும் முடியாது, புரிஞ்சுக்கவும் முடியாது. ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்கள் வந்து எல்லையற்றவை. சோ முக்கியமான விஷயத்த மாத்த உனக்கு சொல்றேன்பான்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ம். எது வந்து இம்பார்ட்டன்ட்? பிரதாயந்தக. அ, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங்க நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். என்னுடைய வைபவங்கள் வந்து எல்லையற்றது அப்படின்னு சொல்றாரு. அவருடைய விபூதி வைபவங்கள் அவ்வளவு அளவுக்கு இருக்குது. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா.
அதுக்கு அடுத்து 20வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு? அர்ஜுனா, எல்லா உயிர்களின் இதயங்களிலும் வீற்றிருக்கும் பரமாத்மா நான் தான். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன? எல்லா ஜீவராசிகளுக்குள்ளயும், அது எறும்பா இருக்கட்டும், யானையா இருக்கட்டும், மனுஷனா இருக்கட்டும், அவங்களுடைய இருதயத்துல பரமாத்மாவை நான் தான் இருக்கிறேன். எல்லா உயிர்களின் ஆரம்பம், நடுவும், இறுதியும் நான் தான். ஓகேவா? இந்த 3 விஷயமும் நானா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஓகே. இங்க இருக்கிறது எல்லாமே என்கிட்ட இருந்து வந்த விரிவங்கங்கள் தான் அப்படின்னு சொல்றாரு. இது எல்லாமே நான் புருஷ அவதாரம் எடுத்து இதையெல்லாம் சிருஷ்டி பண்ணேன் அப்படின்னு சொல்றேன். நமக்கு தெரியும் புருஷ அவதாரம் 3 இருக்கு. அதாவது காரணோதகசாயி விஷ்ணு, கர்ப்போதகசாயி விஷ்ணு, க்ஷீரோதகசாயி விஷ்ணு. இதுதான் இந்த மகத் தத்துவத்தை எல்லாத்தையும் கிரியேட் பண்ணவர் தான் மகாவிஷ்ணு. ஓகேவா? அதுக்குள்ள பிறகு வந்து பாத்தீங்கன்னா எல்லா மூலக்கூறுகளும் கலவையாகி துர்கா தேவியோட மேற்பெயர்னால இந்த உலகம் வந்து சிருஷ்டிக்கப்பட்டது. ஓகேவா? அதுக்கு அடுத்தது ஆதித்யர்களில் நான் விஷ்ணு. ஓகே. ஜோதிகளில் பிரகாசிக்கும் சூரியன், மருத்துக்களில் நான் மருச்சி, நட்சத்திரங்களில் நான் நிலவு. ஓகேவா? சோ இங்க என்ன சொல்றாரு? ஆதித்யர்கள்ல வந்து 12 ஆதித்யர்கள் இருக்காங்க இல்லையா? அதுல சூரியனாவும் நான் தான் இருக்கிறேன்ப்பா. நட்சத்திரங்களாவும் நானா தான் இருக்கிறேன். ஓகேவா? மருச்சியாவும், மருந்துகளில் மருச்சியாவும் நான் தான் இருக்கேன். நட்சத்திரங்களில் நிலவாகவும் நான் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? சோ அதுக்கு அடுத்தது மாதாஜி 22ல இருந்து 26 வரையும் படிங்க மாதாஜி. 22, தப்பா 26 மட்டுமா? ஓகே, ஓகே. ஸ்லோகம் மாத்திரம் படிங்க, வந்துடுறேன். சரி, சரி. वेदानां सामवेदोऽस्मि देवानाम् अस्मि वासवः इन्द्रियाणां मनश्शास्मि भूतानाम् अस्मि चेतना रुद्राणां शङ्करश्चास्मि वित्तेषो यक्षरक्षसां वसूनां पावकश्चास्मि मेरुशिखरिणाम् अहम् पुरोदसां च मुख्यं मां विद्धि पार्थ बृहस्पतिं सेनानीनाम् अहं स्कन्दः सरसाम् अस्मि सागरः महर्षीणां भृगुरहं गिरामह्यम् एकम् अक्षरं यज्ञानं जपयज्ञोऽस्मि स्थावराणां हिमालयः अश्वत्थ सर्पवृक्षाणां देवर्षीणां च नारदः गन्धर्वाणां चित्ररथः सिद्धानां कपिलो मुनिः. हरे कृष्ण. தேங்க்யூ மாதாஜி. ஸோ இதுல எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் எதெல்லாம் பெஸ்டோ அதை வந்து அவர் தான். ஓகேவா? இப்ப வந்து பார்த்தோம் இல்லைங்களா, அவர் வந்து நட்சத்திரங்களை வந்து சந்திரனா இருக்காரு இல்லையா? அது மாதிரி இருக்கிறதுல என்னென்னு பார்க்கலாம். வேதங்களில் நான் சாம வேதம், நமக்கு தெரியும் வேதங்கள்ல வந்து முக்கியமா 4 இருக்கு. ரிக், யஜுர், சாம, அதர்வன. அது வந்து சாம வேதமா இருக்கிறது வந்து நம்மளுடைய கிருஷ்ணர். ஓகேவா? அப்புறம் வந்து தேவர்கள்ல வந்து இந்திரனா இருக்கிறாரு. ஏன்னா இந்திரலோகத்தை ஆண்டுட்டு வர்றது வந்து இந்திரன், அதுவா இருக்காருன்னு அப்படின்ற. புலன்களில் வந்து நான் எப்படி இருக்கேன்? மனசா இருக்கிறேன். இந்த மனசு வந்து பாத்தீங்கன்னா நண்பனா இருந்துச்சுன்னா நம்மள வந்து அப்படியே மேல தூக்கி விடும். அதே நம்மளுக்கு எதிரியா இருந்துச்சுன்னு வச்சுக்க, கீழே தூக்கி போடும் இல்லையா? அதுக்கு அடுத்தது உயிர் வாழ்களின் உயிர் சத்து, உணர்வாகவும் நான் தான் இருக்கிறேன், கான்சியஸாகவும் நான் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ இப்போ இந்த உடம்பு ஃபுல்லா உணர்வு இருக்கிறதுனால தான் நம்ம உயிரோட இருக்கோம். அதே வந்து ஒரு மனுஷன் வந்து இறந்து போட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு உணர்வு இருக்காது இல்லையா? ஸோ அப்போ என்ன ஆகுது? அந்த ஆத்மா, அந்த உணர்வுன்றது பிரிஞ்சு போயிடுது. ஸோ இருக்கிறதுல எல்லாத்தையும் பெஸ்ட் நான் தான். அதாவது ஆதித்யர்கள்ல வந்து நான் 12 ஆதித்யர்கள்ல வந்து நான் விஷ்ணுவா இருக்கிறேன், சூரியனா இருக்கிறேன், சந்திரனா இருக்கேன், மரிச்சியா இருக்கிறேன், சாம வேதமா இருக்கேன், இந்திரனா இருக்கிறேன், மனசாவும் இருக்கிறேன், உணர்வாவும் இருக்கிறேன். ஓகே, 8 விஷயத்த பார்த்தோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா 11 ருத்ரர்கள் இருக்காங்க. அதுல வந்து சிவனாவும் நான் இருக்கிறேன். ஓகேவா? சிவபெருமான் வந்து ரொம்ப முக்கியமானவர் இல்லையா? பிரபஞ்சத்தின் தமோ குண அதிகாரியாக விளங்குபவர் வந்து சிவன். ஓகேவா? அதனாலதான் வந்து அவர் அழிக்க தொழிலை வந்து செய்யறார். பரமபுருஷரின் குண அவதாரம் ஆவர். ஓகேவா? அப்புறம் வந்து இப்ப புருஷ அவதாரம் 3 பார்த்தோம். குண அவதாரங்கள் ஒவ்வொரு குணத்துக்கும் ஒவ்வொரு ஒருத்தர் அதிபதி இருக்காங்க. தமோ குணத்துக்கு சிவன், ரஜோ குணத்துக்கு வந்து பிரம்மா. ஓகே. அப்புறம் வந்து சத்வ குணத்துக்கு வந்து விஷ்ணு. இந்த 3 பேர் வந்து குண அவதாரங்கள்.
ஓகேவா? தேவர்களின் செல்வத்திற்கு அதிபதியாக விளங்கும் யக்ஷ ராட்சசர்களின் தலைவரான குபேரம் நான் தான் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? சோ இப்ப என்ன சொல்றாரு இந்த இடத்துல? ருத்ரர். ஓகேவா? ருத்ரர்கள் 11 ருத்ரர்கள்ல சிவனா நான் தான் இருக்கிறேன். ஓகே. ஆஹ் யக்ஷா ராட்ச யக்ஷர்கள் ராட்சசர்கள்ல வந்து நான் குபேரனா இருக்கிறேன். ஆ அப்புறம் வந்து வசுக்கள்ல வந்து அக்னியா இருக்கிறேன். ம ம- அதாவது மலைகள்ல வந்து நான் மேருவா இருக்கேன் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? சோ இதுவரை என்ன பார்த்தோன்றத ஒரு முறை சொல்லலாம். சூரியன் நான் தான், சந்திரன் நான் தான், ஆதித்யர்கள்ல விஷ்ணு நான் தான், மருத்துவர்கள்ல வந்து மரிச்சியா நான் தான் இருக்கிறேன். அதுக்கு அடுத்தது வேதங்கள்ல சாமவேதம், இந்திரன் நான் தான், மனசு நான் தான், உணர்வு நான் தான், ருத்ரர்கள்ல சிவனா இருக்கிறேன், குபேரனா நான் தான் இருக்கிறேன், அக்னி தேவராவும் நானா இருக்கேன், மலைகள்ல மேருமலையாவும் நான் தான் இருக்கிறேன் அப்படின்றார். ஓகேவா? சோ அதுக்கு அடுத்து 24 ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அர்ஜுனா, புரோகிதர்களில் தலைவரான பிரகஸ்பதியாக என்னை அறிந்து கொள். சோ பிரகஸ்பதியாவும் அவர் தான் இருக்காரு. சேனாதிபதி, அதாவது நம்மளுடைய முருகன் இருக்காரு இல்ல, அவர் தான் சீஃப் சேனாதிபதி. கார்த்திகேயன் அவர் தான். நீர்த்தேக்கங்களில் நான் வந்து சமுத்திரமாக இருக்கிறேன். ஸோ இருக்கிறது எல்லாம் பெஸ்ட் அவர் தான். பிரகஸ்பதியா இருக்காரு. ஹம், ஸ்கந்தன் கார்த்திகேயன் அவரா தான் இருக்காரு. நீர்த்தேக்கங்கள் சமுத்திரமா அவர் தான் இருக்கிறாரு. மகரிஷிகளில் நான் பிருகு, சப்தங்களில் நான் திவ்யமான ஓம்காரம், யாகங்களில் நான் திருநாம ஜபம், அசையாதனவற்றில் நான் இமயமலை. ஓகேவா? சோ இங்க என்ன சொல்றாரு? பிருகு முனிவரா இருக்கார். போன ஸ்லோகத்துல பிரகஸ்பதி சொன்னாரு, இங்க வந்து பிருகு. ஓகேவா? சப்தத்துல ஓம்கார சப்தமம், யாகங்கள்ல வந்து திருநாம ஜபம். சோ நான் இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? நாமம் வேற இல்ல, அவர் வேற இல்லைன்றத நம்ம வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். அசையாதவற்றில் போன விஷயத்துல நீர்த்தேக்கத்துல வந்து என்னவா இருக்காரு? சமுத்திரமா இருக்காரு. அதுக்கு முன்னாடி மலையில வந்து மேருவா இருந்தேன். இப்போ வந்து அசையாதவற்றில் நான் வந்து இமயமலையாவும் இருக்கிறேன் நான் தான் அப்படின்ற. எல்லா மரங்களிலும் வந்து நான் வந்து ஆலமரனும், தேவ ரிஷிகளில் நான் நாரதன், கந்தர்வர்களில் நான் சித்திரதன், சித்திரர்களில் நான் கபிலமுனி. ஸோ இருக்கிறதுல எல்லாத்துலயும் நான் பெஸ்டா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றேன். அடுத்தது படிங்க மாதாஜி. எஸ் மாதாஜி. உச்சைஷவசமக்ஷ்வானாம் வித்தியமாம் அமிர்தோத்பவம் ஏராவதம் கஜேந்திரானாம் நராணாம் ச நராதிபம். 30 வரையும் ஹரே படிச்சிருங்க கிருஷ்ணா. மாதாஜி. 28 மாதாஜி. ஓகே 30 வரையும் படிங்க. ओके माताजी. आयुधानाम् अहं वज्रं धेनूनाम् अस्मि कामधुक् प्रजनाक्षास्मि खन्दर्पः सर्पाणाम् अस्मि वासुकिः अनन्तश्चास्मि नागानां वरुणो यादसामहं पितॄणाम् अर्यमा चास्मि यमः संयमताम् अहम् प्रह्लादश्चास्मि दैत्यानां कालकलयतामहं मृगाणां च मृगेन्द्रोऽहं वैनतेयश्च पक्षिणाम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மகா, தேங்க்யூ. இப்போ வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாரு? குதிரைகளில் வந்து உச்ச ஐஸ்வர்ய குதிரையா அவர் தான் இருக்கார். ஓகேவா? அமிர்தத்தை அமிர்தத்தை இது எப்படி வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஒரு போட்டி வருது இல்லையா? அந்த சமயத்துல வந்து அவங்க அமிர்தத்தை கடைக்கணுன்றதுக்கோசம் மேரு பர்வதத்தை வச்சு அந்த சமுத்திரத்தை வந்து கடையும் போது வந்த பொருட்கள் தான் வந்து இந்த உச்ச ஐஸ்வர்ய என்ற குதிரை. ஓகேவா? பட்டத்து யானைகளில் நான் ஐராவதம், மனிதர்களில் நான் மன்னன். ஓகேவா? சோ ஐராவத யானை, உச்சைஸ்வரர் என்ற குதிரை, அரசனாவும் நான் தான் இருக்கேன். ஓகேவா? சோ கடவுளுடைய பிரதிநிதி தான் வந்து அரசன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். யார் யாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த அரசர்கள்ல வந்து சிறந்த அரசர்கள் யுதிஷ்ட மகாராஜா, பரிஷித் மகாராஜா, ராமான்னு சொல்லிட்டு சிறந்தவர்களாக அவர் இருந்திருக்கார். ராமராஜ்யம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த சமயத்துல வாழ்ந்த மக்களை எல்லாத்தையும் அவர் கூட்டிட்டு போயிட்டார் இல்லையா? தன்னுடைய சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போயிட்டார். இவங்களுடைய ஆட்சி காலத்துல எந்த ஒரு கரப்ஷனும் சுரண்டலுமே இல்லவே இல்லை. ஓகே. அதுக்கு அடுத்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஆயுதங்களில் நான் வஜ்ராயுதம், பசுக்களில் நான் சுரபி, இனவிருத்திகளில் வந்து நான் காமதேவனான மன்மதன், சர்ப்பங்களில் வந்து நான் வாசுகி. ஸோ இந்த 4 என்ன சொல்றாரு? ஆயுதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா வஜ்ராயுதம். ஓகேவா? வஜ்ராயுதம் வச்சு எல்லாரையும் வந்து நம்ம வந்து வீழ்ச்சி அடைய வச்சிடலாம். ஓகேவா? ம் அது வந்து கிருஷ்ணருடைய சக்தியை காமிக்குது. ஓகேவா?
ஸோ கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய நாட்டில் வந்து அவருடைய லோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண லோகத்தில் சுரபி என்ற பசு வச்சிருக்கார். அந்த இடத்துல வந்து வேற என்ன இருக்குன்னா சிந்தாமணி தாமம்னு நம்ம படித்தோம் இல்லையா? அங்கே வந்து கல்ப விருட்ச மரம் இருக்கும், சுரபி பசு இருக்கும் இல்லையா, நினைச்சதெல்லாம் கொடுக்கும் இல்லையா? கல்ப விருட்ச மரம் பால் வந்து தெய்வீக பாலை கொடுக்கறது தான் இந்த சுரபி பசு. எப்பொழுதும் கொடுக்கும், இங்கே இருக்கிற மாதிரி இல்லை. காலையில் கொடுக்கும், சாயங்காலம் கொடுக்கும் பால். அது எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அளவுக்கு கொடுத்துட்டே இருக்கும். இனவிருத்திகளில் வந்து நான் காமதேவன் மன்மதனாவும் நான் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கந்தர்ப்பா, அதாவது இந்த செக்சுவல் டிசைரை வந்து தூண்டுறவராரோ அவர் தான் இருக்காருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த இந்த ம், கா காம இச்சை வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உடல் உறவுகள்ல கிருஷ்ண உணர்வுடைய குழந்தைய வந்து ஈன்று எடுக்கிறதுக்கு தான் இந்த உணர்வுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ சர்ப்பங்களில் வந்து நான் வாசுகியாவும் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாகங்களில் பல தலையுடைய நாகங்களில் வந்து நான் அனந்தனா இருக்கேன். உயிர் வாழினங்களில் நான் வருணதேவன், முன்னோர்களில் நான் ஆரியவர்மா, நீதிபதிகளில் நான் மரணத்தின் அதிபதியான யமன். ஸோ இங்க என்னென்ன சொல்றாரு? அனந்தன்ற பாம்பாவும் நான் தான் இருக்கிறேன், வருணனாவும் நான் தான் இருக்கிறேன், ஆரியமா நம்மளுடைய முன்னோர்கள்ல வந்து ஆரியமாவா அவர் தான் இருக்காரு. அப்புறம் வந்து தர்மத்தின் அதாவது நீதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா யமன். இந்த யமன்ற போஸ்ட் வந்து ரொம்ப கஷ்டமான போஸ்ட். ஓகேவா? ஏன்னா அவர் வந்து ரொம்ப கொடுமையா சில இடத்துல வந்து முடிவு எடுக்கணும், தண்டனையும் கொடுக்கணும் தவறானவங்களுக்கு. அவர் கிருஷ்ணரே சொல்வார், நீ செய்யற வேலையில வந்து நான் வந்து ஈடுபடவே மாட்டேன். நீங்க செய்யற வேலையில நான் என்னைக்கும் என்னுடைய தலையை நழைக்கவே மாட்டேன். நீங்க எது எடுக்கிறீங்களோ முடிவு அந்த முடிவு தான் அப்படின்னு சொல்லுவார். அந்த போஸ்ட்டுக்கு யார் போனாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மள யுதிஷ்ட மகாராஜா தான். ஓகேங்களா? ஸோ அது வந்து ஒரு கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அவை கூடி இருக்கும். அந்த மீட்டிங் நடக்கும்போது எல்லாரும் அந்த மீட்டிங்க்கு ஒரு ஒரு பதவி கொடுக்குறேன், நீ இந்த பதவி பொறுப்பேற்றுட்டு இந்த வேலை செய்யின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தருக்கும் பதவியை கொடுக்குறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் வந்து தானா முன் வந்து இந்த பதவியை ஏற்றுக்கிறாங்க. பட் ஒரு 4 பேர் லேட்டாக போகிறாங்க. அதில் ரொம்ப லேட்டாக போனது யாருன்னு பார்த்தீங்கன்னா யுதிஷ்டர். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட்டை யம தர்மன்ற போஸ்ட்டை கொடுத்துட்டாங்க. ஏன்னா அவர் யாருமே ஏற்றுக்கல அந்த போஸ்ட்டை. அது வந்து ரொம்ப கஷ்டமானது. ஓகேவா? ஆ அதுக்கு அடுத்தது தைத்திய அசுரர்கள் பக்தியில் சிறந்த பிரகலாதன் நான். அசுர குடும்பத்துல பிறந்திருந்தாலும் பக்தியில வந்து சிறந்த விளங்கினவர் வந்து பிரகலாதர். ஓகேவா? ஸோ அடக்கி ஆள்பவற்றில் நான் காலம். ஓகேவா? மிருகங்களில் நான் சிங்கம், பறவைகளில் நான் கருடன். ஸோ பிரகலாதன் அவர் தான் காலமா இருக்கிறார், சிங்கமாவும் இருக்கிறாரு, கருடனாவும் இருக்கிறாரு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அதுக்கு அடுத்த ஸ்லோகம் 2 ஸ்லோகம் படிங்க மாதாஜி. 32 31, 32. 31 32 படிச்சிடு. பவனக பவதாம் அஸ்மி ராமசஸ்திரம் மிருதாமகம் ஜஷா நாமகரச்சாஸ்மி சோத்ரசாமஸ்மி ஜானவி தர்க்கானாம் ஆதிரந்தஸ்ச மல்தம் சைவாகம் அர்ஜுன அத்யாத்ம வித்யானாம் வாத பிரவதத்தாமகம். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ தூய்மைப்படுத்துபவற்றில் நான் வாயு, ஆயுதம் தரித்தவர்களில் நான் ராமன், மீன்களில் நான் மகர மீன், பாயும் நதிகளில் நான் கங்கை. இங்க என்ன சொல்றாரு? தூய்மைப்படுத்துவதில் வந்து நான் வந்து காற்றா இருக்கிறேன். ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து ஆயுதங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ராமர் ஏந்தி இருக்கக்கூடிய அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வில்லும் அம்புமா இருந்தார் இல்லையா? அது மாதிரி நான் வந்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. அதுக்கு அடுத்தது மீன்களில் வந்து நான் மகர மீன், பாயும் நதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கங்கை. கங்கை வந்து பார்த்தீங்கன்னா பல நதிகளில் இருந்தாலும் அது வந்து புனிதமான நதி. ஏன்னா அது வந்து இந்த உலகத்தில் வரும்போது கடவுளுடைய தாமரை திருவடியில வந்து வருதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த வாமன தெய்வத்தில் வந்து அவதாரம் எடுக்காரு இல்லையா, அவருடைய பாதம் ஒன்று வந்து ஆகாயத்தில் வைக்கிறார். அவருடைய கட்டை விரல் கீறி அந்த கங்கை பிறண்டோடி வருது. அதனால வந்து அது புனிதமானது. அந்த கங்கை வர்ற ஃபோர்ஸ்னால என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூமி தாங்காது. அதனால அது வந்து சிவனுடைய தலையில விழுந்து வராங்க. ஓகே. கங்கையில வந்து குளிச்சா வந்து எல்லா பாவங்கள் போகும். புனிதமான நதி. ஓகே. எல்லா படைப்புகளிலும் ஆதியும் அந்தமும் நடுவும் நானே. அர்ஜுனா, அறிவில் நான் ஆத்மாவை பற்றிய அறிவும் விவாதிப்போரில் நான் முடிவான உண்மை. ஸோ இங்க என்ன சொல்றாரு?
ஆ ஆதி அந்தம் நடு எல்லாம் நான் தான்ப்பா. ஆத்மாவை பற்றி அறிவாகவும் நான் தான் இருக்கிறேன், அதில் முடிவான உண்மையும் நான் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆதியில் படைக்கிற தொழில் வந்து யார் பண்ணுறாங்க? மகாவிஷ்ணு. அழிக்கும் தொழில் வந்து யார் பண்ணுறாங்க? சிவன். காக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செகண்டரி கிரியேட்டர் தான் வந்து பிரம்மா. முதன்மையான கிரியேட்டர், முதலாக படைக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு. அதை நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கணும். ஓகே. ஸோ இது எல்லாம் வேதாந்த சூத்திரம், புராணங்கள், பாகவதம், கீதை எல்லாமே எதை வந்து சொல்லி கொடுக்குது நமக்கு? முழு முதற் கடவுள் வந்து கிருஷ்ணர். ஓகேவா? அதை வந்து அதில் வந்து ஜபமாவும் அவர் தான் இருக்கிறார். ஓகேவா? ஜப யக்னோஸ்மின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஜபமாவும் நான் தான் இருக்கிறேன். விவாதங்களில் வந்து வாத விவாதம் சொல்லுவாங்களே, அதில் கூட வந்து உண்மையாக நான் தான் இருக்கிறேன் அப்படின்றார். ஓகே. மாதாஜி அதுக்கு அடுத்து 2 ஸ்லோகம் படிங்க. ஓகே மாதாஜி. அக்ஷராணாம் கரோஸ்மி द्वन्द्वः सामासिकस्य च अहम् एवाक्षकालो दाताहं विश्वतो मुखः मृत्यु सर्वहरश्चाहम् उद्भवश्च भविष्यतां कीर्ति श्रीर्वाक्च नारीणां स्मृतिर्मेधा धृति क्षमा. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. எழுத்துக்களில் நான் ஆயுத எழுத்தாகிய ஆவாவும் இருக்கிறேன். கூட்டு எழுத்து, அதாவது துவந்த சொற்கள் தீராத துவந்தமாகவும் நான் இருக்கேன். கூட்டு சொல்ல தீராத காலமும் நானே. படைப்பாளியில் வந்து நான் பிரம்மாவா இருக்கிறேன் அப்படின்றார். ஓகேவா? ஸோ ஆ கூட்டி எழுத்து துவந்தம், காலமும் நானே, படைப்புகளில் பிரம்மாவும் நான் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த பகவத்கீதையில் வந்து நம்ம 5 மெயின் ஆப்ஜெக்டிவ்ஸ் படிப்போம். அதாவது ஆத்மா, பரமாத்மா, காலா, கர்மா, பிரகிருதி. காலமும் அவராக தான் இருக்கார், நித்திய காலமுமா அவர் இருக்கார். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ தோன்றும் சமயத்தில், அந்த உலகம் வந்து அழிக்கும் சமயத்தில் பெரிய நெருப்பு வரும். ஓகேவா? அதுவாக கூட அவர் தான் இருக்கார். அதுலேருந்து என்ன தெரியுது? காலமாக அவர் இருக்காரு. இந்த நாத்திகர்கள்லாம் வந்து கடவுளை எப்போ நம்புவாங்கன்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய மரண காலத்தில் தான் நம்புவாங்க. ஓகேவா? ஸோ பிரம்மாக்களில் வந்து பார்த்தீங்கன்னா 4 தலை, 8 தலை, 16 தலைகள் கொண்ட பல பிரம்மாக்கள் இருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் வந்து யாரை குறிக்குது? கிருஷ்ணருடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் தான் வந்து பிரம்மான்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். நான் எல்லாவற்றையும் அழிக்கும் மரணம் உருவாகுபவை அனைத்திற்கும் உற்பத்தியாளனும். ஸோ மரணமாகவும் அவர் தான் இருக்கிறார். ஓகேவா? எல்லாவற்றையும் உருவாக்கும் உற்பத்தியாகவும் அவர் தான் இருக்காரு. பெண்களின் புகழ், அதிர்ஷ்டம், அழகு, பேச்சு, ஞாபக சக்தி, அறிவு, உறுதி மற்றும் பொறுமையும் நானாக தான் இருக்கேன். ஸோ பெண்களின் அழகான குணாதிசைகளில் கூட அவர் தான் இருக்கிறாரு. ஓகேவா? இப்போ இந்த 6 குணாதிசைகள் சொல்லியிருக்கார் பாருங்க இங்க. புகழ், அதிர்ஷ்டம், அழகிய பேச்சு, ஞாபக சக்தி, அறிவு, உறுதி மற்றும் பொறுமை. பெண்களுடைய 6 குணங்களில் வந்து அவர் தான் இருக்கிறாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஓகேவா? மரணம், உற்பத்தி, பெண்களுடைய எல்லாமும் நான் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. हरे ஆ कृष्ण. 35. Okay. बृहत्साम तथा साम्नां गायत्री छन्दसामहं मासानां मार्गशीर्षोऽहं ऋतानां कुसुमाकरः. சாமவேத மந்திரங்களில் நான் பிருகத் சாமமும், கவிதைகளில் நான் காயத்ரி, மாதங்களில் நான் மார்கசீஷம், அதாவது மார்கழி மாசம் சொல்லுவோம் இல்லைங்களா? பருவ காலங்களில் மலர்கள், வசந்த காலமாகவும் நான் இருக்கிறேன் அப்படின்றார். ஸோ இருக்கிறதுல எல்லாத்தையும் பெஸ்ட் இல்லையா? சாமவேதம், அப்புறம் காயத்ரி மந்திரமும், மார்கழி மாசம், மலர்களில் வந்து அவர் என்னவா இருக்காரு? மல் மல்லிகை இல்லையா? ஜாஸ்மின் மலராகவும் அவர் தான் இருக்கிறார். பெஸ்ட் அண்ட் பெஸ்ட்ல அவர் தான் இருக்கிறாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. திருத்தம் சலயதாம் அஸ்மி तेजस्विनामहं जयोस्मि व्यवसायोस्मि सत्तं सत्तवतामहं. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஏமாற்றுபவரில் நான் சூது, ஒளிர்பவற்றில் நான் தேஜஸ், நானே வெற்றி, நானே தீர செயல், நானே பலவான்களின் பலம். என்ன சொல்றாரு? சூதுவாகவும் இருக்கிறாரு, தேஜஸாகவும் இருக்காரு, வெற்றியாகவும் இருக்கிறாரு, பலமாகவும் இருக்கிறார் இல்லையா? தீர சாகச செயல்களை செய்பவரும் அவராக தான் இருக்கிறாரு.
ஓகேவா? ஸோ அவர் இல்லாம எதுவுமே இல்லை இல்லையா? ம். ஹரே கிருஷ்ணா. 36 இல்லையா? அடுத்தது படிங்க மாதாஜி. இவர் வந்து ஒரு ஓகே நிமிஷம் ஒரே ஒரு நிமிஷம். வலிமையில வந்து இங்க பிரபுபாதா என்ன சொல்லியிருக்காருன்னு, கோவர்தன மலை 7 வயசு ஒரு சின்ன குழந்தையா இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா அந்த கோவர்தன மலையை தூக்குனார் இல்லையா? அந்த எல்லா லீலைகளும் பண்ணது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? அவர் அளவுக்கு இருக்கக்கூடிய பலம் வேறு யாருக்கேலும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ யாராலையும் அவரை வந்து வெல்ல முடியாது. படிங்க மாதாஜி. 37. ऋषीणां वासुदेवोऽस्मि पाण्डवानां धनञ्जयः मुनीनाप्यहं व्यासः कवीनामुशना कविः हरे कृष्ण விருஷ்ணி குலத்தில் நான் வாசுதேவன், பாண்டவர்களில் நான் அர்ஜுனன், முனிவர்களில் நான் வியாசர், பெருஞ்சிந்தனைகளில் நான் உஷானா. ஸோ என்ன சொல்றாரு? வாசுதேவனா நானா இருக்கிறேன், அர்ஜுனன் நான் தான், வியாசரும் நான் தான், உஷானா சிந்தனையாளர்கள்ல நான் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கார் இல்லையா? ஸோ பெஸ்ட் அமாங் த பெஸ்ட் அவர் தான் இல்லையா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆம், ஒரு நிமிஷம். கிருஷ்ணர் தான் போத்து கிருஷ்ணன் வருது. ஸோ இங்கே கிருஷ்ணர் பலதேவர் வந்து பார்த்தீங்கன்னா வாசுதேவருக்கு வந்து குழந்தைய பிறக்கிறார் இல்லையா? கிருஷ்ணர் வந்து சிறந்த வில்லாளி. அவர் வந்து பாண்டுக்கு புத்திரனா பிறக்கிறார். இருந்தாலும் அவரை வந்து கிருஷ்ணரை குறிக்கிறாங்க. ஓகே. முனிகளில் வந்து பார்த்தீங்கன்னா வேதவியாசர், ஏன்னா வேதங்கள் எல்லாத்தையும் அவர் தான் எழுதினார். ஓகேவா? ஸோ கிருஷ்ண துவைப்பான வேதவியாசர். ஓகேவா? கிருஷ்ணர் வந்து தான் வேதவியாசரா வந்து பிறந்து எல்லா வேதங்களையும் எழுதுறார். ஓகே. ஸோ கவியில வந்து உசானான்ற கவியா இருக்கார். அவர் யாரு பார்த்தீங்கன்னா, உசானான்றவர் அசுர குலத்தினுடைய ஆன்மீக குரு தான் அவர். ஓகே. அவருக்கு வந்து அவ்வளோ அளவுக்கு ஞானம் இருக்குமா. ஓகே. ஸோ அவரும் வந்து அவருடைய கிருஷ்ணருடைய ஒரு ஐஸ்வர்யங்களில் வந்து உசானா ஒருத்தர். மாதாஜி. ஆ படிங்க மாதாஜி. यस माताजी दण्डो दमयताम् अस्मि नीतिरस्मि जिगीषतां मौनं चैवास्मि गृह्याणां ज्ञानं ज्ञानवतामहं हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. ஸோ விருஷ்ணி குலத்தவர்களில் நான் வாசுதேவன். படிச்சிட்டோம் இல்லையா? அடக்கியாள முறைகளில் நான் தண்டனை, வெற்றியை நாடுபவர்களில் நான் நீதி, ரகசியங்களில் நான் மௌனம், ஞானிகளில் ஞானம். இங்க மறுபடியும் 4 விஷயத்த சொல்றாரு. தண்டனையாவும் நான் தான் இருக்கிறேன். ஓகே. வெற்றியில நீதியாவும் நான் இருக்கிறேன். ரகசியங்களில் மௌனமாகவும் ஞானமாகவும் நான் தான் இருக்கேன். ஓகே. தண்டனை, நீதி, மௌனம், ஞானம் இந்த 4ஆவும் நான் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சில விஷயத்துல ஒருத்தன் வந்து தாம் வெற்றி அடையணும்னு நினைக்கிறாங்க இல்லையா? அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அமாங் த கான்ஃபிடென்ஷியல் ஆக்டிவிட்டீஸ் ஆஃப் ஹியரிங், திங்கிங், மெடிடேட்டிங், சைலன்ஸ் இஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். பிகாஸ் பை சைலன்ஸ் ஒன் மே மேக் ப்ரோக்ரஸ் வெரி குயிக்லி. நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது ரகசியமான விஷயங்களில் வந்து கேட்குறது, அதை பற்றி யோசிக்கிறது, தவம் பண்ணுறது, இதில் எல்லாத்தையும் விட சிறந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா மௌனம் சாதிக்கிறது தான். மௌனத்தோடு இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து பக்தியில் வந்து ரொம்ப ரொம்ப அதிவேகமாக வந்து முன்னேற்றம் அடைவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஓகேவா? ஸோ இந்த அறிவு உள்ள வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜடசக்தி உயர்ந்த சக்தி எல்லாம் வந்து பிரித்து பார்க்கக்கூடிய ஞானம் இருக்கும். அதனால அவனை கிருஷ்ணரை வந்து நல்லா புரிஞ்சிக்க முடியும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. यच्चापि सर्वभूतानां बीजं तद् अहम् अर्जुन न तदस्ति विना यत्स्यान् मया भूतं चराचरम् हरे कृष्ण ஓகே. ஹரே கிருஷ்ணா. மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர் வாழிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே. ஓகேவா? அதாவது ஃபர்ஸ்ட் லைன்ல வருது பாருங்க. எச்சாபி சர்வ பூதானா பீஜம் தத்தகம் அர்ஜுனா. இந்த பீஜமா உற்பத்தி அளிக்கக்கூடிய விதையா நான் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? அசைபவ மற்றும் அசையாதவற்றை இன் நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றுமே இல்லை. அவர் இல்லாம எதுவுமே இல்லை. அது உயிருள்ள பொருளா இருக்கட்டும், உயிர் இல்லாத பொருளா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் அவர் தான். அவர் இல்லாம எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஓகே, அவர் சொல்றார். ஓகே, ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण। नान्तोऽस्मि मम दिव्यानां विभूतीनां परन्तप एष तु देशतः प्रोक्तो विभूतेर्विस्तरो मया। ஸோ எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. அவர் ஏற்கனவே சொல்லிட்டார், நான் கொஞ்சமாக தான் சொல்லுவேன், முக்கியமானதான் சொல்லுவேன். ஏன்னா என்னோட விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் எல்லையே இல்லைப்பான்னு அப்படின்னு சொல்கிறார். நான் உம்மிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களில் ஒரு உதாரணமே, ஒரு ட்ரையல் தான் காமிச்சிருக்கார். அப்போ யோசிச்சு பாருங்க, மூவி எவ்வளோ பெருசாக இருக்கும் இல்லையா? 41. यत्तत् विभूतिमत्सत्तं श्रीमद् ऊर्जितम् एव वा तत्तत् एवावगच्छत्वं मम तेजोस्म சம்பவம். ஹரே கிருஷ்ணா. இது எல்லாத்தையும் சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு பாருங்க, அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியில் இருந்து தோன்றுபவை என்பதை அறிவாயாக. பெருசு இல்லப்பா, என்ன சொல்றாரு, சிறு பொறியில் இருந்து தோன்றுபவை, அதை நீ புரிஞ்சுக்கோன்னு சொல்றார். இவ்வளோ அழகான விஷயங்களும் புகழத்தக்க வைபவங்கள் எல்லாமே என்னுடைய சிறு பொறி தான். அப்போ வந்து பெருசு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க இல்லையா? லாஸ்ட் ஸ்லோகம் மாதாஜி. अथवा बहुनैतेन किं ज्ञातेन तवार्जुन विष्टप्याहम् इदं कृष्णम् ஏகாம்சேன ஸ்திதோ ஜகத். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? எல்லாத்தையும் சொல்லிட்டார். இதெல்லாம் எதுக்குப்பா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அனைத்தையும் தாங்குகின்றேன் இல்லையா? ஸோ எல்லாத்தையும் அவர் வந்து இதை தாங்குறார் இல்லையா? ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஓகேவா? அவர் இல்லாத இடமே இல்லை, அவர் எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்கார். அதுதான் வந்து அர்ஜுனன் கிட்ட சொல்றார். நோ பாயிண்ட் இன் அண்டர்ஸ்டாண்டிங் ஹவு திங்ஸ் எக்ஸிஸ்ட். ஸோ ஒவ்வொரு பொருளும் எப்படி தனிச்சு இயங்குது அது தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்றார். ஓகே, ஸோ இந்த ஃப்ரம் பிரம்மா அவர் வந்து அவர் இருந்தோம் எறும்பு வரையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே என்னால் தான் படைக்கப்பட்டது. அது எல்லாம் உயிரோடு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து மூல காரணம் நான் தான் அப்படின்னு சொல்றார். இதன் மூலயமா அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சென்டென்ஸை நான் அப்படியே இங்கிலீஷில் படிக்கிறேன். வர்ஷிப் ஆஃப் டெமிகாட்ஸ் இஸ் டிஸ்கரேஜ் ஹியரின் பிகாஸ் ஈவன் த கிரேட்டஸ்ட் டெமிகாட்ஸ் லைக் பிரம்மா சிவா ஒன்லி ரெப்ரசன்ட் பார்ட் ஆஃப் த சுப்ரீம் லார்ட். என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, பிரபுபாதா தன்னுடைய பர்பட்டில் விளக்குறையில் வந்து இந்த பிரம்மா சிவன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருடைய அங்கத்துணுக்கு தான். அவங்கள வந்து தேவர்களை வந்து வழிபட வேண்டிய அவசியம் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இவர் தான் எல்லாத்துக்கும் முழு முதற் காரணம், ஆரிஜின், எல்லாத்துக்கும் மூல காரணம் இவர் தான். இவரோட உயர்ந்தவர் எதுவுமே இல்லை. ஓகேவா? சமதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவருக்கு சமமானவர் யாருமே இல்லை, அவரோட உயர்ந்தவர் யாரும் இல்லை, சமமானவரும் யாரும் இல்லை. ஸோ இப்படி இருக்கும்போது தேவர்கள் எந்த கோட்பாடுக்குள்ள வராங்க, எந்த நிலையில வராங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறார். நாத்திகர்கள் தான் அதை வந்து இதெல்லாம் வகுக்கிறாங்க, அவங்கள வழிபடணும்னு நினைக்கிறாங்க. ஓகேவா? அவங்க வந்து இதை புரிஞ்சிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், தேவர் வழிபாடு பண்றவங்களும் நாத்திகர்களுக்கும் ஒரு வித்தியாசம் இல்லாம போகுது. அஜ்ஞானத்தில் வந்து அந்த தவறுகளை செய்கிறாங்க. அஜ்ஞானத்தால் கடவுள் இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்க. அஜ்ஞானத்தை முழுமையான அறிவு இல்லாததுனால இவங்க வந்து தேவர்களை வழிபடுறாங்க சிலர் மக்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நம்ம கிருஷ்ணரை நம்ம முழு முதற் கடவுளாக மனசில் வச்சுட்டு அவரை வந்து வழிபடணும். எந்த ஒரு டீவியேஷன் இல்லாமல் கடவுள் எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்காரு. நம்ம இருதயத்துக்குள்ளே வந்து பரமாத்மாவாக இருக்கிறாரு அவர். ஸோ அவரை வந்து பக்தி தொண்டு மூலியமாக தான் அவரை வந்து அடைய முடியும். ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாராம்சமாக 8லேருந்து 11 வரையும் ஸ்லோகங்கள் சம்பந்த அபிதயா பிரயோஜனா அதை புரிஞ்சுட்டு தூய பக்தி தொண்டை பண்ணி நம்ம அஷம் மௌடா அப்படியாப்பட்ட கடவுளை வந்து நம்ம போய் சேரணும். ஓகேங்களா? இங்கே வந்து 11வது அத்தியாயம் முடியுது. ஒரு நிமிஷம் எடுத்துக்கலாம். 11வது அத்தியாயத்தை படிக்கிறதுனால என்ன பலன்றதை வந்து படிச்சிடுறேன்.
தீய சக்தியிலிருந்து விடுபட. இது பத்ம புராணத்துல சொல்லியிருக்காங்க. ஒரு கிராமத்தில் வாழும் அனைவரும் ஒரு ராட்சதன் புசித்து வந்தான். அதற்கு பயந்த அந்த ஊர் பெரியவர் வீட்டின் வெளியில் படுத்தவரை மட்டுமே புசிக்க வேண்டும் என்று அவனை வேண்டினார்கள். அந்த ராட்சசன் வந்து ஊர்ல இருக்கிற கிடைக்கிற பார்க்குறவரெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இதனால அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு கட்டளை போடுறோம். யார் வந்து அந்த நைட்ல வந்து ஒரு நாள் வெளியே படுக்கிறாங்களோ அவங்கள தான் நீ சாப்பிடணும்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டளையை போட்டிருக்காங்க. அவனும் வந்து சரி இப்போ அதுக்கு சமைச்சிட்டு அந்த வெளியே படுத்துட்டு இருக்கணும் மாத்திரம் சாப்பிட்டுட்டு வந்தான். ஒரு நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆ சுன் சுனந்தனன் வந்து அந்த இருட்டில் இருக்கிறதுனால வெளியே வந்து தூங்கி படுத்துடுறான். ஆனால் அவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராட்சசன் சாப்பிடாம விட்டு போயிடுறான். மறுநாள் எல்லாருக்கும் இது எப்படி ஆச்சு, நாங்கள் வருஷம் காலமாக இந்த கிராமத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம், வெளியே படுத்தவன்லாம் அம்பேல் காலி, நீ எப்படி அவன் கையில் சிக்காம இருந்த, இதுக்கு என்னப்பா ரகசியம் அப்படின்னு கேட்டேன். நான் டெய்லி என்ன பண்ணுறேன் தெரியுமா, இந்த 11வது அத்தியாயத்தை வந்து பாராயணம் செஞ்சிட்ருக்கிறேன். அதனால் வந்து அவன் அந்த தீய சக்தியிலிருந்து என்னை வந்து காப்பாற்றப்பட்டுச்சுன்னு அப்படின்றத சொல்கிறார். ஓகேவா? அதை கேட்ட பிறகு அந்த கிராமவாசிகள் கூட பார்த்தீங்கன்னா அன்னிலேருந்து 11வது அத்தியாயத்தை வந்து பாராயணம் செஞ்சாங்க. ஸோ அப்போ வந்து என்ன ஆறாம், அந்த ராட்சசன் அந்த ஊரிலிருந்தே போயிட்டு கிளம்பி போயிட்டான். ஸோ நம்ம தீய சக்தியிலேருந்து வெளியே வரணும்னா இந்த 11வது அத்தியாயத்தை படிக்கணும். ஸோ அந்த பலனை நமக்கு இன்னைக்கு கடவுளுடைய காரணமற்ற கருணையால் நமக்கு கிடைச்சிருக்கு. ஹரே கிருஷ்ணா. நன்றி உங்கள் அனைவருக்கும். ஸோ நம்ம இங்கே முடிச்சுக்கலாம். வாஞ்சா கல்பத்தருப்பேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த की जय जय. नमाचार्य हरिदास ठाकुर की जय जय. जगद्गुरु श्रील प्रभुपाद की जय जय. श्रीमद् भगवत गीता की जय जय. हरे कृष्ण महामंत्रा की जय. जय. Okay. So, all glories to assembled devotees. Hare Krishna. All glories to Guru and Gauranga. Idai Gaurav Premanande. Hari Hari Bol. Hare Krishna. Hare Krishna Mataji. மறுபடியும் நாளைக்கு வந்து நம்ம ப 11வது அத்தியாயத்தில் சந்திக்கலாம். ஓகேங்களா? 11வது அத்தியாயம் கூட பார்த்து ஒரு நிமிஷம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம 11வது அத்தியாயம் நாளைக்கு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா.